அட்டெண்டன்ஸ் போடுறதுக்கு எப்படி செய்யணும்னு தெரியல மாதாஜி. ஓகே, வெயிட் பண்ணுங்க, நான் சொல்லி கொடுக்குறேன். ஓகே மாதாஜி, தேங்க்யூ மாதாஜி. மாதாஜி நீங்க ஜூம்ல போறதுக்கு அந்த இது போடுறது நீங்க சொல்லி கொடுத்தீங்களா, அதை இப்ப போட்டோன்னா நான் இப்ப கரெக்டா வந்துருச்சு மாதாஜி. தேங்க்யூ மாதாஜி. இது வரைக்கும் எனக்கு தெரியாது, ஒரு தடவை நான் டைப் பண்ணுவேன், அதை இப்ப கரெக்டா அப்படியே வந்துடுது. ஏழு மாதாஜி. கிருஷ்ணா, எஸ், உங்களால யாருக்காவது ஹெல்ப் பண்ண முடிஞ்சா அடுத்தவங்களுக்கு இதை சொல்லிக் கொடுங்க. ஐ திங்க் ஜானகிராமன் பிரபுஜி அவருக்கு தெரியல, நேற்று சொன்னாரு. உங்களால முடிஞ்சா அப்புறமா ஃபோன் பண்ணி கூட சொல்லி கொடுங்க. சரி, நாம இப்போ ஜெய ராத மாதவ குஞ்ச பிஹாரி, ஜெய ராதா மாதவ குஞ்ச குஞ்சபிஹாரி, ஜெய ராத மாதவ குஞ்ச பிஹாரி, ஜெய ராதா மாதவ குஞ்ச பிஹாரி, ஜய கோபி ஜன வல்லபா கிரிவரதாரி, ஜெய கோபி ஜன வல்லபா கிரிவரதாரி, ஜய கோபி ஜன வல்லபா கிரிவரதாரி, ஜெய கோபி ஜன வல்லபா கிரிவரதாரி, யசோதநந்தன பிரஜன ரஞ்சன, யசோதநந்தன பிரஜன ரஞ்சன, யசோதநந்தன பிரஜன ரஞ்சன, யசோதநந்தன பிரஜன ரஞ்சன, யமுன தீராவனச்சாரி, யமுனா தீராவனச்சாரி, தீராவனச்சாரி, யமுனா தீராவனச்சாரி, ஜெய ராத மாதவ குஞ்ச பிஹாரி, ஜெய ராதா மாதவ குஞ்ச பிஹாரி, ஜெய ராத மாதவ குஞ்ச பிஹாரி, ஜெய மாதவ குஞ்ச பிஹாரி. ஹரே கிருஷ்ணா கிருஷ்ண கிருஷ்ண ஹரே ஹரே, ஹரே ராம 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 ஹரே ஹரே, ஹரே கிருஷ்ண ஹரே கிருஷ்ண, கிருஷ்ண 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 ஹரி கிருஷ்ண ஹரே ஹரி, ஹரே, ஹரே ராம ஹரே ஹரே ராம ராம ஹரே ராம, ராம ராம ஹரே ராம ஹரே ஹரே, ஹரே கிருஷ்ண கிருஷ்ண
Krishna Krishna Hare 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 Rama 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 Hare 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 Krishna Hare Krishna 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 Hare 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 Rama Rama Hare Rama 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 Hare Rama Hare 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 Krishna எல்லாருக்கும் Hare Krishna Mataji. Hare Krishna Mataji. हरे कृष्णा माताजी माताजी हरे कृष्णा माताजी சொல்லுங்க மாதாஜி. மாதாஜி Hare நிறைய பேர் இந்த ஃபார்ம் ஃபில்அப் பண்ணாம இருக்காங்க. ஜெய மகாலட்சுமி மாதாஜி, ஜானகிராமன் பிரபு, பிரேமாராணி, மகாலட்சுமி மாதாஜி, ஒரு நிமிஷம். விக்டோரியா மாதாஜி, இவங்க எல்லாம் அந்த ஃபார்ம் ஃபில்அப் பண்ணி அந்த ரெஸ்பான்ஸ்ல வரல மாதாஜி. ஆக்சுவலி இங்க சபிதா மாதாஜி வந்திருக்காங்களா? ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா. இஃப் மாதாஜி அட்டன் பண்ணியிருந்தா கொஞ்சம் ஐ திங்க் அன்மியூட் பண்ணி பேசினா நல்லா இருக்கும்னு நான் நினைக்கிறேன். மாதாஜி நான் ஒன்று மணிமேகலை மாதாஜிட்ட ஒன்று சொல்லிக்கிறேன் மாதாஜி. மாதாஜி ஹரே கிருஷ்ணா மாதாஜி. நான் 2 times அனுப்பியிருக்கேன். பட் உங்களுக்கு வந்து ரீச் ஆகல. இன்னைக்கு என் பொண்ணுகிட்ட கேட்டு நான் 10 o'clock உங்களுக்கு ஃபார்ம் அதுல சப்மிட் ஒரு பண்ணிடுறேன் மாதாஜி. தப்பு பெங்களூர்னு போடாம போட்டேன் மாதாஜி. பிரேமா மாதாஜி உங்களுதுலாம் வந்துருச்சு மாதாஜி. பிரேமா அது மாதாஜி வந்ததுல பெங்களூர்னு போடாம விட்டுட்டாங்க ஊர் பேரு. பரவாயில்ல மாதாஜி, பரவாயில்ல. ஈரோடு போட்டிருக்கீங்கல்ல. ஈரோடு மணிமேகலை போடல. மாதாஜி ஏதோ நான் அன்னைக்கு அனுப்பிச்சுட்டு வந்ததா? உங்களுதுல வரல மாதாஜி. ஜெய மகாலட்சுமி, ருக்மிணி மாதாஜி காலையில அனுப்பிச்சேன் மாதாஜி. தெரியல மாதா. அதுல ஏதோ ஒரு அட்வர்டைஸ்மெண்ட் மாதிரி ஏதோ ஒண்ணு வருது மாதாஜி சப்மிட் பண்ணும்போது. அதனால இன்னைக்கு 10 o'clock நான் கேட்டு எப்படியாவது பண்ணிடுறேன். அது என்னன்னா உங்களுக்கு கூகுள் அனுப்பிட்டேன். ஃபார்ம்ல நம்ம வெஹிக்கல் என்ன அதாவது ஏதோ ஒன்று ஐடென்டிஃபை பண்ணி சப்மிட் பண்ண வேலிடேஷன் செக்யூரிட்டி இது. அப்படியா மாதாஜி? சரி இன்னைக்கு நான் 2 times நான் அனுப்பி அன்னைக்கே பண்ணிட்டேன். ஆனா கூட நேற்று மாதாஜி மணிமேகலை மெசேஜ் மாதாஜி இவங்களுக்கு மோகன்தாஸ் பிரபுஜிக்கு நானும் சொல்லணும்னு நினைச்சேன், மறந்துட்டேன். அதை டிசேபிள் பண்ண சொல்லுங்க. ஏன்னா எல்லாருக்குமே அது கண்டுபிடிச்சி அதை ஐடென்டிஃபை பண்ணி பண்ண முடியாது. அது என்னன்னு ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் புரியாது. ஆமா மாதாஜி நான் அனுப்பிட்டேன் 2 times. அதனால அவங்க எல்லாம் ஃபில் பண்ணியிருந்தாலும் சப்மிட் பண்ண முடியாது. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. தேங்க் யூ. இப்போ நீங்க அந்த லிங்க் மட்டும் எங்க சாட்ல போடுங்களேன். நான் இப்போ எல்லாருக்கும் இங்க டெமான்ஸ்ட்ரேட் பண்ணி விட்டுறேன். ஓகே மாதாஜி. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. நான் சாட்ல போடுறேன் மாதாஜி. போடுறேன். ஹரே கிருஷ்ணா. ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. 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 நாராயணம் நமஸ்கிருத்யாம் நாராயணம் நமஸ்கிருத்ய நரம் செய்வ நரோத்தமம் தேவீம் சரஸ்வதிம் வியாசம் தேவீம் சரஸ்வதிம் வியாசம் ததோ ஜயாம் உதீரயேத் நஷ்டப்ராயேஷு ஆபத்ரேஷு நஷ்டப்ராயேஷு அபத்ரேஷு நித்யம் பாகவத சேவையாம் பகவத்ய உத்தம ஸ்லோகே பக்திர் பவதி நைஸ்திகே. இந்த ஃபார்ம் வந்து கண்டிப்பா ஃபில் பண்ணணும். கிளாஸ்லயே டீச்சர்ஸ் வந்து ஃபில் பண்ண வைக்கணும்னு சொன்னேன் நானு. ஆனா இன்னைக்கு அங்க 6 மணிக்கு போகும்போது நான் மறந்துட்டேன் சொல்ல. ஓகே ஃபைன். மாதாஜி நான் 2 தடவை ஃபில்அப் பண்ணி அனுப்பிச்சிருக்கேன். வந்துருச்சான்னு எப்படி மாதாஜி தெரியும்? இல்ல நீங்க சப்மிட் பண்ணது சக்சஸ்ஃபுல் ஆகிறதுக்கான இது இப்ப என்னோடதே நான் போடுறேன். என்னோட பெயர் இது. ஓகே, எவ்ரிதிங் ஆல் டீடைல்ஸ் நான் என்னோடத கொடுத்துட்டு இருக்கேன். ஓகே சரிங்களா? 9686568534 சப்மிட் பண்ணோடனே வேற ஏதோ ஒரு படமா வருது மாதாஜி. அதுதான் சொல்றேன். இந்த மாதிரி வந்து நான் கூட இன்னும் ஃபில் பண்ணவே இல்லை. இருந்தாலும் வந்து போட்டுட்டு இருக்கேன் நான். அங்க பேக்ரவுண்ட்ல யார்தோ பாட்டு போயின்னு இருக்கு. கொஞ்சம் அதை
கொஞ்சம் நிறுத்தினீங்கன்னா நல்லா இருக்கும். ஹரே கிருஷ்ணா. தேங்க்யூ. இப்போ பார்த்தீங்கன்னா ஒன்றா நான் சொல்கிறேன். என்னுடைய அட்ரஸ்ஸு மாதாஜி அது NAன்னு போட்டிருக்கீங்களா? அது என்ன மாதாஜி? ரிட்டையர்ட் அந்த இதுல? நான் ரிட்டையர் ஆகலைல்ல, நான் இன்னும் வேலை ஓகே. பண்ணிட்டு இருக்கேன். ரிட்டையர் ஆனவங்களுக்கு மட்டும்தான். நான் இப்போ பக்தி வைபவ் பண்ணிட்டு இருக்கேன். ஓகே, ஸோ மென்ஷன் த டேஸ் அண்ட் டைம். சண்டே 10 AM English class by Ram Chaitanya Prabhuji. Okay. Will you do next level courses as soon as complete? Yes. Current teacher's name is Grace Ram Chaitanya Prabhuji. You chant every day. Yes. அப்புறம் does the devotee attend? Yes. அப்புறம் வந்து yes. அதெல்லாம் உங்களுக்கு அப்ளிகபிள். நான் எக்ஸ்பிளைன் பண்ணுறேன். நான் does the devotee go to local temple regularly? Yes. ஸோ does the join our மங்களார்த்தி? சரி, மங்களூர் யாத்திரா வர்றேன், நான் கண்டிப்பாக போயிட்டு தான் இருக்கேன். ஸோ லைஃப் மெம்பர்ஷிப் இருக்குது. ஓகே, ஸோ சுதாமா சேவை நான் பண்ணது கிடையாது. லைஃப் மெம்பர்ஷிப் அது நான் மந்த்லி மாதாஜி கோ சேவானா என்ன? கோமாதா சேவாவா மாதாஜி? ஆமாம், மந்த்லி சம் சேவா. ஸோ அதாவது நான் சம் சேவாஸ் நான் பண்ணிகிட்டே இருப்பேன். நான் சேவா மாதாஜி இந்த அதர்னு வருதுல்ல, நான் வந்து அந்த இது அனுப்பிச்சது எதுக்குன்னு எனக்கு ஞாபகம் இல்லை மாதாஜி. அப்ப என்னன்னு போகணும்? நீங்கள் வந்து ஆர்னமெண்ட்ஸ் பகவானுக்கு வந்து டொனேட் பண்ணேன்னு போடும். ஓகே. ஓகே, லைஃப் மெம்பர்ஷிப் நான் இப்போ அது மட்டும் தான் செலக்ட் பண்ணியிருக்கேன். ஓகே, ஸோ நான் அதர்ஸ்லாம் பண்ணியிருக்கேன். ஆனால் எனக்கு அது ஓகே, அது ஏதோ ஒன்று இருக்கு இல்லையான்றதுக்காக செலக்ட் பண்ணிட்டேன். ப்ரீஃப்லி டிஸ்கிரைப் டிடெக்ஷன் சீன்ஸ் எனக்கு ஞாபகம் இல்லை. நாட் ஏபிள் டு ரீகலெக்டட் மல்டிபிள். எனக்கு வந்து நாட் ஏபிள் டு ரீகலெக்ட் தான், அதை நான் அதே போடுறேன். அதர்ல அன்னதானம் அந்த டொனேஷன் அன்னதானம்லாம் பண்ணியிருக்கேன் நான். பரவாயில்ல, ஏன்னா இது நான் உங்களுக்கு சாம்பிளுக்காக தான் இதை போடுறேன் நான். ஓகே, ஸோ இப்போ வாட் சர்வீசஸ் தட் த டிவோட்டி எங்கேஜ் நான் டீச்சிங் பண்ணுறேன். ஓகே, அடுத்து வந்து மாதாஜி நான் ஸ்லோகா சொல்லி கொடுத்தா அதை டீச்சிங்ல போடலாமா போடக்கூடாது? போடலாம். ஹரே கிருஷ்ண மாதாஜி. எனி சேவா ஆஸ் ரிக்வயர்ட் பை டெம்பிள். ஏன்னா எந்த சேவை வந்தாலும் நான் எடுத்துகிட்டு பண்ணிட்டு தான் இருப்பேன். இப்போதைக்கு டீச்சிங், ஸோ மேனேஜிங் த திங்ஸ் எல்லாமே இருக்குது. ஓகே, ஸோ வில்லிங் டு கண்ட்ரிபியூட் வந்து எனி சேவா ரிக்வயர்ட் பை டெம்பிள், நான் அதை தான் கொடுக்க போகிறேன். எது கொடுத்தாலும் பண்ண போகிறேன். கமெண்ட்ஸு, சஜஷன்ஸு, டெஸ்ட்டு, சப்மிஷன். அதாவது நான் இப்போ உங்களுக்கு இது டெஸ்டிங் பார்ட்டுக்காக சப்மிட் பண்ணுறேன் அப்படின்ட்டு. ஓகே, ஸோ இங்கே பார்க்கும்பொழுது நீங்கள் முதல்ல உங்களுடைய பெயர், ஓகே, அடுத்து உங்களுடைய முழு பெயர் எழுதுங்க. இனிஷியேட்டடாக இருந்தால் இனிஷியேட்டட் பெயர் போடுங்க, உங்களுக்கு விருப்பம். இல்லை நான் இந்த பேர் தான் போடுவேன் அப்படின்னாலும் போடுங்க. உங்களுடைய நம்பரு, உங்களுடைய வயது, ஓகே, உங்களுடைய மேரிட்டல் ஸ்டேட்டஸ், அதாவது சிங்கிளா இருக்கீங்களா இல்லை மேரிடா? மாதாஜி விடோன்னா மேரிடு போடவா இல்லை விடோன்னு அதுல காலம் இல்லை, எப்படி எழுதணும்? மத்த மேரிடுன்னு போட்டுருவா? மேரிட் தான் போடணும். You are not separated, you are not divorced, ஆனா நீ got married. ஓகே மாதாஜி. அவ்வளவுதான். ஸோ என்னுடைய எஜுகேஷன் குவாலிஃபிகேஷன் நான் எழுதியிருக்கேன். நீங்க என்ன படிச்சிருக்கீங்களோ, 10th படிச்சிருந்தாலும் 10th போடுங்க, தப்பு ஒன்றும் கிடையாது. யாருமே நம்மளுக்கு வந்து டாக்டர் பட்டம் வாங்கினாலும் அதே வேல்யூ தான், 10th படிச்சாலும் அதே வேல்யூ தான். அப்படின்னா எஜுகேஷன் குவாலிஃபிகேஷன் இருக்கு, அவ்வளவுதான். அதுக்காக மட்டும் தான் கேட்கப்படுறது. ஏன்னா மாதாஜி நீங்க நான் டிகிரி எல்லா டிகிரியும் எவ்வளவு டிகிரி இருக்கோ அதையும் போட்டுடலாமா? கண்டிப்பா போடலாம். என்ன பண்ணீங்களோ நீங்க அங்க போடுங்க. சரிங்களா? சரியா? ஸோ அடுத்து வந்து நான் என்னோட டிகிரியை வந்து ஹையஸ்டா நான் என்ன பண்ணியிருக்கேனோ எம்டெக் அது நான் போட்டிருக்கேன். அடுத்து நான் என்ன பண்றேன்னா பிஸ்னஸ் பண்ணிட்டு இருக்கேன் நான். ஓகே, ஐம் டூயிங் பிஸ்னஸ், அதனால பிஸ்னஸ்ன்னு போட்டேன். நீங்க ஒரு டீச்சரோ ஒரு என்ன ப்ரொஃபஷனல் இருக்கீங்களோ அதை நீங்க போடுங்க. நான் ரிட்டையர்ட் பர்சன் கிடையாது, நான் இன்னும் ஒர்க் பண்ணிட்டு இருக்கிறதுனால இது எனக்கு நாட் அப்ளிகபிள்.
ஸ்டடி சென்டர்ல பண்ணிட்டு இருக்கிறதுனால ஜானகிராமன் பிரபுஜின்னா அவர் ரிட்டையர்டு டீச்சர் அப்படின்னு போட்டுருவாரு அவர் வந்து. ஓகே, அந்த மாதிரி. ஸோ டிவோட்டி உங்களுடைய அட்ரஸ் ரொம்ப முக்கியம் அது. ஸோ உங்களுடைய அட்ரஸ் இங்கே போடுங்க. பின்கோடு ரொம்ப ரொம்ப முக்கியம். ஓகே, அடுத்து நீங்கள் எந்த லெவல் படிச்சுட்டு இருக்கீங்க, லெவல் 1, லெவல் 2, லெவல் 3. ஸோ இந்த லெவல்ஸே இல்லைன்னா நீங்கள் பக்தி சதாச்சார செலக்ட் பண்ணுங்க. அப்படின்னா நீங்கள் சீரியஸாக ஸ்டடி பண்ணலன்னா பக்தி சதாச்சாரில் போட்டுருங்க நீங்கள். ஓகே, மாதாஜி அடுத்து இன்னொரு நான் L5 படிக்கிறேன். ராதிகா மாதாஜியோட நேம் படிக்கிறேன். உங்க கிளாஸ்ல பாகவத் உங்க நேமே நான் ஆட் பண்ணிருக்கேன். ஆட் பண்ணலாம்ல மாதாஜி? வேணாம். நீங்க Okay. என்ன லெவலோ அதுக்கு மட்டும் தான் நீங்க பண்ணணும். உங்க ஜெனரலா நேம் போடக்கூடாது. பாகவதம் உங்ககிட்ட கேட்கிறோம்ல அது மாதாஜி? பரவாயில்ல. தட் இஸ் ஃபைன். ஓகே, ஹரே கிருஷ்ணா. தட் இஸ் ஜெனரல் கிளாஸ். ஓகே, நாட் நான் 2 பேர் பேரையும் போட்டிருக்கேன் மாதாஜி. உங்க ஒண்ணு போட்டா போதும். ஏன்னா Okay, எந்த மாதாஜி. டீச்சர் கிட்ட இருந்து படிக்கிறீங்கன்றது ரொம்ப ரொம்ப சரி மாதாஜி. ஓகே. ஸோ இப்போ நான் வந்து பக்தி வைபவ் பண்ணிட்டு இருக்கேன். பிரான் சைத்தன்ய பிரபு கிட்ட இங்கிலீஷ்ல சண்டே மார்னிங் பண்ணிட்டு இருக்கேன். அதை நான் அங்கே போட்டிருக்கேன். அதுக்கப்புறம் வந்து நெக்ஸ்ட் லெவல் நீங்கள் கண்டிப்பாக படிப்பீங்களானாக்கா எஸ் நான் படிப்பேன் அப்படிங்கிறத வந்து கொடுத்துருக்கேன். இப்போ சொல்லிக் கொடுக்கக்கூடிய டீச்சர் இங்கே தான் நீங்கள் வந்து ரசங்கனி ராதிகா மாதாஜி பேர் போட்டுருணும். ஆர் கிரேசன் போட்டு HG போட்டுருணும். ஸோ இனிஷியேட்டிவ் நேம் தெரிஞ்சால் போடுங்க, இல்லைனாக்கா ராதிகா மாதாஜினே சிம்பிளாகவே போடுங்க. நோ இஷ்யூஸ். ஓகே, ஸோ கன்ஃபியூஸ் பண்ணிக்க வேண்டாம். சாண்டிங் பண்ணுறீங்களானாக்கா எஸ், இது வந்து 15 ரவுண்டு வரைக்கும். நம்ம எல்லாருமே 16 ரவுண்டு பண்ணுறோம். அதனால் 16 ரவுண்டு அண்ட் எபோவ் போட்டுற வேண்டியது தான். மினிமம் 16. மங்களாரத்தி அட்டன் பண்ணுறீங்களான்னா எஸ் நான் அட்டன் பண்ணுறேன். ஏகாதசி விரதம் இருக்கேன்னா இருக்கேன். ஆனால் இங்கே வந்து சில சமயத்தில் இருந்தால் அது சில சமயம்னு மட்டும் போடுங்க. அடுத்து வந்து லோக்கல் டெம்பிளுக்கு நீங்கள் போவீங்களா? போகக்கூடிய வாய்ப்பு இருக்கிறவங்க எஸ்ன்னு போடுங்க. போகக்கூடிய வாய்ப்பு இல்லாதவங்க நோன்னு போடுங்க. ஓகே, சரிங்களா? ஏன்னா அந்த இடத்துல டெம்பிள் இல்லாதப்போ உங்களால் போக முடியாதுன்றது அவங்களுக்கு புரியும். டஸ் த டிவோட் ரெகுலர் ஜாயின் மங்கள் டெம்பிள், அதாவது மேங்களூர் யாத்திரைக்கு யாரெல்லாம் வந்துட்டு இருக்கீங்களோ ரெகுலராக அவங்க எஸ். எப்பயாவது ஒரு வாட்டி வரவங்க சம்டைம்ஸ், இது வரைக்கும் வந்ததே இல்லைன்றவங்க வந்து நோன்னு போட்டுருங்க. அப்புறம் டீடைல்ஸ் டொனேஷன்ஸ் பை த டிவோட்டி, நீங்கள் ஏதாவது டொனேஷன்ஸ் எல்லாம் பண்ணியிருப்பீங்க இல்லையா, அதை வந்து நீங்கள் இந்த இடத்துல போடலாம். லைஃப் மெம்பர்ஷிப் வாங்கினவங்க லைஃப் மெம்பர்ஷிப் போடலாம். ஸோ இங்கேயுமே வந்து டீட்டெயில்ஸ் ஃபுல்லாக டிஸ்கிரைப் பண்ணலாம். இப்போ நேற்று கூட நான் ஒரு 1000 ரூபாய் போட்டேன்னா அந்த 1000 ரூபாயும் நீங்கள் வந்து சொல்லலாம். ஓகே, இப்போதைக்கு நான் என்ன பண்ணிட்டு இருக்கேன் அப்படிங்கிறது வந்து இந்த இடத்துல நான் போட்டிருக்கேன். ஸோ இத்தனை சேவைகள் இருக்கிறத வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ ஃபார்ம்ஸ், ரிப்போர்ட்ஸ் இதெல்லாமே. ஓகே, ஸோ நெக்ஸ்ட் வந்து எந்த சேவை எடுத்துக்கணும்னு நினைக்கிறேன். எனி சேவை டெம்பிள் கொடுத்தா நான் எடுத்துக்கிறேன் அப்படின்னு சொல்கிறது. இல்லை உங்களுக்கு வேறு ஏதாவது சேவை பிடிச்சிருந்தா, அதாவது கிளாஸில் அட்மினாக இருக்கிறது, கோஸ்டிங்காக இருக்கிறது, காலிங் சர்வீசஸ், குஸ் சர்வீஸு, போஸ்டர் பண்ணுறது, வீடியோ பண்ணுறது, இல்லையா லோக்கல் டெம்பிள் சர்வீசஸில் போய் நீங்கள் வந்து கலந்துன்னு இருந்தீங்கன்னாக்கா, இப்போ கீதா மாதாஜிலாம் லோக்கல் டெம்பிள் சர்வீசஸ் கொடுக்கலாம். ஈவன் ஐ ஆல்சோ கோன் டு, பட் கீதா மாதாஜி மாதிரி நான் ஃபுல் ஃப்ளெட்ஜ் கிடையாது. வாரத்துக்கு ஒரு முறை வந்து நான் பூ சேவைக்கு போவேன். ஓகே, அதாவது அது நான் பண்ணுறேன். நான் லோக்கல் டெம்பிளில் நான் பண்ணிட்டு இருக்கேன் சேவா, அது நான் பண்ணிட்டு தான் இருக்கேன். ஓகே, கார்லண்ட் அதில் மட்டும்தான் நான் பண்ணிட்டு இருக்கேன். வேற எந்த சேவைக்கு நான் போகிறது கிடையாது. இந்த சஜஷன் கேட்டிருக்கல, எனி கமெண்ட் சஜஷன், அதெல்லாம் நான் எழுதியிருக்கேன். அது இப்படி எழுதலாமா? அதாவது அந்த அளவுக்கு கம்ப்யூட்டர் நாலேஜ் இல்ல, கொஞ்சம் எங்களுக்கு டெமான்ஸ்ட்ரேஷன் பண்ணி கொடுத்தா சேவை செய்யறதுக்கு ரொம்ப எங்களுக்கு வேல்யூபிளா இருக்கும்னு எழுதியிருக்கேன். கண்டிப்பா இது முடிஞ்ச பிறகு, இத்தனையுமே முடிஞ்ச பிறகு இதை நீங்க கிளிக் பண்ணீங்கன்னா இந்த இது வருது இல்லையா? ஆமா மாதாஜி, இந்த போட்டோ வருது மாதாஜி. இந்த போட்டோல என்னன்னா, இங்க படிங்க. செலக்ட் ஆல் ஸ்கொயர்ஸ் வித் மோட்டார் சைக்கிள், எதை ஐடென்டிஃபை பண்ண சொல்லியிருக்காங்கன்றத பார்க்கணும். ஸோ இந்த முதல் பிக்சர்ல இங்க எங்கேயுமே மோட்டார் சைக்கிள் எல்லாம் கிடையாது. இந்த இடத்துல மோட்டார் சைக்கிளோட சக்கரம் இருக்கு, இது மோட்டார் சைக்கிளோட இது இருக்கு, பின்னாடி சீட்டு இதுவும் இருக்கு. இந்த பிக்சர்ஸ் இது ஜென்ரலா, இதுல வந்து மிரர் இருக்கு இல்லையா? அத்தனையுமே செலக்ட் பண்ணி வெரிஃபைன்னு கொடுத்தீங்கன்னா அது வெரிஃபை ஆயிடும். இப்போ சப்மிட் ஆயிடுச்சு. சரி மாதாஜி, தேங்க்யூ மாதாஜி. 2 தடவை அனுப்பியும் போகலன்ட்டா மாதாஜி, வரலன்ட்டாங்க. அதான் உங்ககிட்ட கேட்டேன். ஹரி கிருஷ்ணா. இல்ல நோ இஷ்யூஸ். அது ஏன்னா நீங்க இதை செலக்ட் பண்ணது கரெக்டா சக்சஸ்ஃபுல் ஆயிருக்காது. ஓகே, அதனால அது சப்மிட் ஆயிருக்காது. நீங்க செலக்டே பண்ணல மாதாஜி, வெறுமனே சப்மிட் மட்டும் கொடுத்துட்டு போயிரும் நினைச்சேன். பட் அது போகல. அதான் உங்ககிட்ட கேட்டேன். மாதாஜி இப்ப கூட இது அவங்க கிட்ட கிளியர் பண்ண வந்துருச்சா மாதாஜி? இனிமேகலை வரல மாதாஜி நாங்க. சோ நான் 10 o'clock ஒரு மணிமேகலை மாதாஜி ஒரு முறை நீங்க நம்ம பிரபுஜிக்கு சொல்லி அந்த டிஸ்பிளே பிக்சர் வந்து டிசேபிள் பண்ணிட சொல்லுங்க. அது ஒரு செக்யூரிட்டி பர்பஸ்க்காக தான். ஆனா அது எல்லாருக்குமே புரியாது. தேங்க்யூ மாதாஜி, ரொம்ப கிளியர் பண்ணிட்டீங்க மாதாஜி. தேங்க்யூ வெரி மச் மாதாஜி. குரூப்ல போட்டுருக்கதானே மாதாஜி? மாதாஜி கௌரவா குரூப்ல போட்டுருக்கதானே சொல்றீங்க? நீங்க ஆமா, இப்ப நீங்க இந்த லிங்க் ஷேர் பண்ணீங்க இல்லையா நீங்க இப்போ? அந்த ஃபார்ம் வந்து அதுல அது செக்யூரிட்டி பர்பஸ்க்கு தான் அதெல்லாம் செலக்ட் பண்றதே.
ஓகே. ஸோ ஓகே. அதை வந்து இமேஜ் செலக்ட் பண்றது இல்லைன்னா முன்னெல்லாம் டெக்ஸ்ட் இருக்கும், அதை அப்படியே காப்பி பண்ணி சப்மிட் பண்ணது அந்த மாதிரி இருந்தது. ஸோ அதனால அதை நீங்க அதை வந்து டிசேபிள் பண்ணிட்டு சொல்லுங்க பிரபுஜிக்கு சொல்லி. ஸோ ஓகே. தட் இது மாதிரி தான் பண்ணேன் மாதாஜி. இது மாதிரி பண்ணி தான் சப்மிட் கொடுத்தேன். நீங்க லாஸ்ட் அந்த மோட்டார் சைக்கிள் வந்ததுல அதுவும் பண்ணி தான் கொடுத்தேன். பட் அவங்களுக்கு வரலன்றாங்க. திருப்பி அனுப்புறேன் நான். அதான் அது நீங்க அந்த கண்ணாடி இருக்கிறது வந்து குட்டியா ஒரு கண்ணாடி இருக்கக்கூடிய அந்த பாகம் எல்லா இடத்துலயுமே பார்க்கணும் நீங்க அந்த அந்த ஐட்டம். சில இடத்துல நம்பர் ஆஃப் கார்ஸ்ன்னு வரும். ஓகே, கார் எல்லாம் எங்க இருக்கு அப்படின்றதெல்லாம் எத்தனை எனக்கு கார் 3 இடத்துல வந்தது. 3 இடத்துல மோட்டார் சைக்கிள் வந்தது. 3 இடத்துல நான் கிளிக் பண்ணேன். அதெல்லாம் கன்ஃபியூஷன் தான். அதனால வந்து நீங்க இவங்க மணிமேகலை மாதாஜி கொஞ்சம் பிரபுஜிக்கு சொல்லி அதை டிசேபிள் பண்ணிட்டு சொல்லுங்க. ஓகே மாதாஜி. ஜெயமகாலட்சுமி மாதாஜி உங்களுக்கு வந்துருச்சு மாதாஜி. ஜெயமகாலட்சுமி தேவின்னு வந்திருக்கு, அது உங்களுக்கு தானே? ஜெயமகாலட்சுமி தேவி. ஆமா ஆமா மாதாஜி, என்னதுதான். உங்களுக்கு வந்துருச்சு மாதாஜி. ஓகே, சரி. ஓகே மாதாஜி. ஃபைன். ஐ திங்க் எல்லாருக்கும் இது எப்படி பண்றதுன்னு தெரியும் இல்லையா? இன்னொரு வாட்டி பார்க்கணும்னாலும் இந்த யூடியூப்ல இருக்கு, போயிட்டு பார்த்துக்கோங்க. பர்மனண்டா இந்த இந்த ரெக்கார்டிங்ல இருக்கும். நீங்க போயிட்டு அந்த ஃபார்ம் வந்து ஃபில் பண்ணிடுங்க. எல்லாருமே சப்மிட் பண்ணுங்க. காலையில கொடுத்துருது மாதாஜி. ஆ? அக்னாலஜ்மெண்ட் கொடுத்துருது. உங்க ஃபார்ம் ஃபில்அப் பண்ணியாச்சு. வருது, உங்களுக்கு மெயிலுக்கு வரும். உங்களுடைய மெயிலுக்கு வரும் கண்டிப்பா காப்பி வந்து. இப்ப என்னோட மெயிலுக்கு வந்திருக்கான்றத கூட நான் வந்து பார்க்க முடியும். இன்னொரு ரிக்வஸ்ட் மாதாஜி, இப்ப நம்ம டெய்லி அட்டெண்டன்ஸ் கொடுக்குறோம் இல்லையா? ஆ. எனக்கு அது மெயில்ல வர மாட்டேங்குது மாதாஜி. பட் எனக்கு ஸ்கிரீன்ல இதா உங்க இது ரெக்கார்ட் ஆயிடுச்சுன்னு அது மட்டும் வருது. பட் மெயில்ல வரல மாதாஜி. மெயில்ல வராது, அது வராது. நீங்க இது வந்து பர்டிகுலர் ஃபார்ம் வந்து நீங்க சப்மிட் பண்ணீங்க. இப்ப பாருங்க, என்னோட இது ஃபார்ம் சப்மிட்டட் தகவல் எனக்கு வந்துருச்சு. இங்கேயே உங்களுடைய டேட்டா மொத்தம் வந்துடுச்சு, உங்களுக்கே தெரியும். இப்ப நம்ம பக்தி சாஸ்திரிகா இந்த மாதிரி கிளாஸ் பண்ணுக்கு நம்ம அட்டெண்டன்ஸ் கொடுக்கும்போது மெயில்ல எனக்கு மெசேஜ் வருது. பட் இப்ப நமக்கு ராதிகா மாதாஜி கிளாஸ், உங்க கிளாஸ் இப்ப கொடுக்குறீங்களா லிங்க்ஸ், அதுக்கு ஒன்லி ரெஸ்பான்ஸ் ரெக்கார்டான்னு மட்டும் வருது. பட் மெயில்ல வரல. அது வந்து அந்த ரெஸ்பான்ஸ் வந்து அவங்களுக்கு போயிடும். சில ஃபீச்சர்ஸ் வந்து எனேபிள் பண்ணியிருக்க மாட்டாங்க. உங்களுக்கு அந்த சப்மிட்டட் சக்சஸ்ஃபுல்லின்ற அந்த ரெஸ்பான்ஸ் அது வருது அது போறோம். இப்ப பாத்தீங்கன்னா நான் பாருங்க இங்க இருக்கு இல்லையா, சப்மிட் another response, your response has been recorded. ஓகே மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. தேங்க் யூ மாதாஜி. அப்ப அது வந்து சக்சஸ்ஃபுல் ஆயிடுச்சுன்னு அர்த்தம். ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஓகே, ஹரே கிருஷ்ணா மாதாஜி. லிங்க் அட்டெண்டன்ஸ் லிங்க் போட்டிருக்கேன் மாதாஜி. நிறைய பேர் அது எப்படி போடுறதுன்னு தெரியலங்கிறாங்க. நான் போட்டிருக்கேன், அதை கொஞ்சம் ஷேர் பண்ணி சொல்ல முடிஞ்சா சொல்லுங்க மாதாஜி. ஓகே, ஃபைன். ஒரு நிமிஷம். யூடியூப்ல வந்துரும், பார்க்காதவங்க பாத்துக்குவாங்க. அதுக்கோசரம் இங்க வந்து ரொம்ப சிம்பிள், உங்களுக்கு ஒண்ணுமே கிடையாது. உங்க இமெயில் ஐடி, ஓகே, என்னோட இமெயில் ஐடி கொடுக்குறேன். எல்லா அட்டெண்டன்ஸ் லிங்க்குமே இப்படிதான் இருக்கும். ஓகே, நெக்ஸ்ட் உங்களுடைய பெயரு, மொபைல் நம்பரு, இன்னைக்கு டேட்டு, இன்னைக்கு என்ன டேட்டு 4, போயிட்டு செலக்ட் பண்ணி சப்மிட் பண்ணிடுங்க. அவ்வளோதான், தட்ஸ் இட். இப்போ நான் வந்து இந்த பாகவதம் கிளாஸ் RRR கிளாஸ் அட்டென்ட் பண்ணிட்டு இருக்கேன் அப்படின்றது வந்து ரெக்கார்ட் ஆகிருக்கும். அவ்வளோதான், சரிங்களா? எல்லா அட்டெண்டன்ஸுமே இதே மாதிரி தான் இருக்கும். ஸோ அங்கே வந்து அவங்க வந்து கிரியேட் பண்ணவங்களுக்கு எத்தனை பேர் அட்டென்ட் பண்ணாங்க அப்படிங்கிறது எல்லாமே கரெக்டாக வந்துடும். ஸோ அது வந்து அட்டெண்டன்ஸ் மெயின்டைன் பண்ணுறவங்களுக்கு இருக்கக்கூடிய ஒரு ஹெடேக்கு. நீங்கள் அதை பற்றி மங்களாரத்தி கூட அது மாதிரி வருதா மாதாஜி? மங்களாரத்திக்கு வருதா வேற? அது மங்களாரத்திக்கு வர்றதில்ல. மங்களாரத்தி அங்க நம்ம போட முடியாதுல்ல மாதாஜி, அது காமன் இல்லையா? ஸோ ஓகே மாதாஜி. அங்க நம்ம பேரை பார்த்து தான் நம்ம பண்றதே. ஓகே, ஓகேங்களா? ஏதாவது டவுட் இருக்கா? ஏதாவது அட்டாச்மெண்ட் பண்ணியிருந்தாலோ இந்த மாதிரி எனேபிள் பண்ணியிருந்தாலோ வந்து உங்களுக்கு அந்த டேட்டா வந்து வந்து சேர்ந்துடும், நீங்க இதை சப்மிட் பண்ணீங்கன்றது வந்து. ஓகே, ஃபைன். ஹரே கிருஷ்ணா மாதாஜி. இது கிளாஸ் இருக்கிறப்பதான் இது ஃபில் பண்ண முடியுமா மாதாஜி? அப்படின்லாம் இல்லை, கிளாஸ் கூட பண்ணலாம். ஆனா லிங்க் உங்களுக்கு வந்து கிளாஸ்ல தான் போடுவாங்க. அதனால அப்போ எடுத்து ஓபன் பண்ணி காப்பி பண்ணி வச்சுக்கணும். நீங்க ஜஸ்ட் அதை கிளிக் பண்ணீங்கன்னா ஓபன் பண்ணி 2 நிமிஷம் அப்படியே சப்மிட் பண்ணிடுங்க. என்ன இருக்கு? அதே நீங்க உங்க போன்லயே நீங்க கிளிக் பண்ணா கூட அதே ஒரு பேஜ் ஓபன் ஆகும். அங்க உங்க பேரு, அதுக்கப்புறம் வந்து நம்ம போன் நம்பரு இல்லையா, இமெயில் ஐடி, அந்த டேட் செலக்ட் பண்ணீங்கன்னா அன்னைக்கு டேட் வரும். அது அப்படியே 4, இன்னைக்கு 4, நாளைக்கு செலக்ட் பண்ணீங்கன்னா 5ன்னு வரும். ஸோ அந்த மாதிரி அந்தந்த டேட் அதை வந்து செலக்ட் பண்ணிடும். நீங்க அதை போய் செலக்ட் பண்ண வேண்டிய அவசியமே கிடையாது. ஆட்டோமேட்டிக்லி அங்கேயே போய் நிற்கும். சப்மிட் அந்த டேட்டை செலக்ட் பண்ணிட்டு அப்படியே வந்து நீங்க சப்மிட் கொடுத்தீங்கன்னா சப்மிட் ஆயிடும். ஓகே, ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. கலாவதி மாதாஜி, உங்களுக்கு அந்த லிங்க் அனுப்பிட்டு நான் உங்களுக்கு சொல்றேன். கலாவதி மாதாஜி. ஓகே மாதாஜி, தேங்க்யூ மாதாஜி.
ஏழாவது படம். ஜெயந்தி இப்பயே மாதாஜி பண்ணுங்க கலாபதி மாதாஜி. டவுட் இருந்தா இப்பயே கேட்டுக்கலாம். ஆனா நீங்க இப்ப ஃபில்அப் பண்ணுங்க மாதாஜி சொன்ன மாதிரி. மணிமேகலை மாதாஜி ஹரே கிருஷ்ணா. எனக்கு அப்படியே அந்த லிங்க் அனுப்பிடுங்க மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. அனுப்புறேன் மாதாஜி, 2 பேத்துக்கு அனுப்புறேன், நீங்க போட்டுருங்க. ஹரி கிருஷ்ணா. ஓகே. ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. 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 நாராயணம் நமஸ்கிருத்யாம் நாராயணம் நமஸ்கிருத்யாம் நரம் செய்வ நரோத்தமம் தேவீம் சரஸ்வதிம் வியாசம் ததோ ஜெயம் உதீரயத் நஷ்டப்ராயேஷு அபத்ரேஷு நித்யம் பாகவத சேவையாம் பகவத்ய உத்தம ஸ்லோகே பக்தேர் பவதி நைஸ்திகே. ரீடிங் ஃப்ரம் பாகவதம். நம்ம வந்து 5வது காண்டம் 7வது அத்தியாயத்துல 7வது ஸ்லோகம். ஓகே, விஜயகுமாரி மாதாஜி நீங்க வாசிங்கோ. ஏவம் கர்ம விஷுத்தயா விஷுத்த சத்வஷ்யாந்த ஹிருதயாக்ஷ ஷரீரே பிரம்மணி பகவதி வாசுதேவே மகாபுருஷ ரூபோ பலக்ஷண ஸ்ரீவத் கௌஸ்துப வனமாவரி தர கதாபீர் உபலக்ஷித நிஜ புருஷ ஹருள்ளி இதோத்மனி புருஷ ரூபேன விரோஷமான உச்சைஸ்தாரம் பக்திர் அனுதினம் ஏதமான ஏஜாயத. எஸ், ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஏவம் கர்ம விசுத்யா விசுத்த சத்வஸ்யாந்த ஹிருதயாக்ஷ சரீரே பிரம்மணி பகவதி வாசுதேவே மகாபுருஷ ரூபோபலக்ஷண ஸ்ரீவஸ்த கௌஸ்துப வனமாவரி தர கதாதிபிர் உபலக்ஷிதே நிஜ புருஷ இருள்ளிக்கி தேனாத்மனி புருஷ ரூபேன விரோச்சமான உச்சைஸ்தராம் பக்திர் அனுதினம் ஏதமான ஏயாஜாயத. ஏவம் இவ்வாறு கர்ம விசுத்தையா எந்தவிதமான பலனையும் எதிர்பாராது எல்லாவற்றையும் முழுமுதற் கடவுளின் தொண்டிற்காக அர்ப்பணிப்பதாக. விசுத்த சத்தவசிய முற்றிலும் தூய்மை அடையவரான பரத மகாராஜாவின் அந்த இருதய ஆகாச சகர யோகிகளால் தியானிக்கப்படும் இதயத்திலுள்ள பரமாத்மா பிரம்மணி அருவ கொள்கை உடைய ஞானிகளால் வணங்கப்படும் அருவ பிரம்மம் பகவதி முழுமுதற் கடவுள் வாசுதேவரின் மைந்தனான பகவான் கிருஷ்ணர் மகா புருஷ பரம புருஷரின் ரூபம் உபலக்ஷனே அடையாளங்களை உடையவர். ஸ்ரீவத்ச பகவானின் மார்பில் உள்ள சின்னம், கௌஸ்துப பகவான் அணிந்திருக்கும் கௌதுப மாலை, வனமாலா மலர் மாலை, அரிதர சங்கு மற்றும் சக்கரம், கதா ஆதிபி கதாயுக போன்ற பிற சின்னங்கள் உபலக்ஷிதே அறியப்பட்டு நிஜ புருஷ லிகிதேன தனது பக்தனின் இதயத்தில் சித்திரம் போல் பொறிக்கப்பட்டு வீற்றிருப்பவர். ஆத்மனி அவரது மனதினில், புருஷ ரூபேன அவரது தனிப்பட்ட வடிவில், வீரோச்சமானே ஒளிர்கின்ற, உச்சைஸ்தராம் மிக உயர்ந்த நிலையில், பக்தி தொண்டு, அனுதினம் ஒவ்வொரு நாளும், ஏதமான அதிகரித்து, ரயா சக்தியுடையவராக, அஜாயத தோன்றினார். மொழிபெயர்ப்பு அண்ட் பொருளுரை பை ஸ்ரீல பிரபுபாதா. ஸ்ரீல பிரபுபாதாக்கு ஜெய். மொழிபெயர்ப்பு. இவ்வாறு வேள்வி சடங்குகளினால் தூய்மை பெற்றவராக விளங்கிய பரத மகாராஜாவின் மனம் முற்றிலும் மாசற்றதாக இருந்தது. பகவான் வாசுதேவ கிருஷ்ணருக்கான அவரது பக்தி தொண்டு
நாள்தோறும் வளர்ந்து கொண்டே இருந்தது. வசுதேவரின் மைந்தனான பகவான் கிருஷ்ணரே ஆதி முழுமுதற் கடவுளாகவும் பரமாத்மாவாகவும் பரபிரம்மமாகவும் இருக்கின்றார். யோகிகள் இதயத்தில் வீற்றிருக்கும் பரமாத்மாவை தியானிக்கின்றனர். ஞானியர் பரம மெய்ப்பொருளாக அருவ பிரம்மத்தை வழிபடுகின்றனர். அவரது உன்னத உடல் பற்றி சாத்திரங்களில் விளக்கப்பட்டிருக்கின்றது. அவரது உடல் ஸ்ரீவத்ச சின்னம், கௌஸ்துபமணி மற்றும் மலர் மாலையினால் அலங்கரிக்கப்பட்டிருக்கிறது. அவரது கரங்களில் சங்கு, சக்கரம், கதாயுதம் மற்றும் தாமரை மலர் இருக்கின்றன. நாரதர் போன்ற பக்தர்கள் எப்போதும் அவரை தமது இதயத்தில் சிந்தித்துக் கொண்டிருக்கின்றனர். பொருளுரை: வசுதேவரின் மைந்தனான பகவான் வாசுதேவர் அல்லது ஸ்ரீ கிருஷ்ணரே முழுமுதற் கடவுளாவார். அவர் யோகிகளின் இதயங்களில் பரமாத்மா வடிவத்தில் இருக்கின்றார். ஞானிகளினால் வடிவமானது சாத்திரங்களில் சங்கு, சக்கரம், கதாயுதம் மற்றும் தாமரை மலர் ஏந்திய 4 கரங்களுடன் வர்ணிக்கப்பட்டிருக்கின்றது. ஸ்ரீமத் பாகவதத்தில் 2.2.8 பின்வருமாறு உறுதி செய்யப்பட்டிருக்கின்றது. கேச்சித் ஸ்வ தேகாந்தர் ஹிருதய வகாசே பிரதேச மாத்திரம் புரஷம் வசந்தம் சதுர்புஜம் கஞ்ச ரதாங்க சங்க கதாதரம் தாரணயா ஸ்மரந்தி. பரமாத்மா அனைத்து உயிர்களின் இதயங்களிலும் வீற்றிருக்கின்றார். அவருக்கு 4 கரங்கள் உள்ளன. அவை 4 அடையாள ஆயுதங்களை ஏந்தியிருக்கின்றன. பரமாத்மாவை தங்கள் இதயத்தில் நினைக்கும் பக்தர்கள் கோவிலுள்ள திருமூர்த்தமாக முழுமுதற் கடவுளை வழிபடுகின்றனர். அவர்கள் பிரம்மஜோதி என்றும் அவர்கள் பகவானின் அருவத்தன்மையினையும் அவரது உடலின் ஒளிக்கதிர்களையும் கூட அறிந்திருக்கின்றன. ஹரே கிருஷ்ண மாதாஜி. தேங்க்யூ வெரி மச் மாதாஜி. தேங்க்யூ மாதாஜி. சித்திரலேಖ மாதாஜி வாசிங்க. ஏவம் வர்ஷாத சஹஸ்ர பர்யந்த வசித கர்ம நிர்வாண வசோர அதிபுஜா பூஜ்யமானம் ஸ்வதனேப்ய ரிக்தம் பித்ருபைதவா மகம் யதாதாயம் விவஜ்ய ஸ்வயம் சகல சம்பன் நிகேதாத் ஸ்வநிகேதாத் புவஸ் ஹஸ்ரமம் பிரவல்யராஜ. வாசிங்க மாதாஜி. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரே ஏவம் வர்ஷா சஹஸ்ர பர்யந்தா வசித கர்ம நிர்வாணாவசரோ அதிபுஜ்யமானம் ஸ்வதனேப்ய ரிக்தம் பித்ருபைதாமகம் யதாதாயம் விபஜ்ய ஸ்வயம் சகல சம்பன்னிகேதாத் ஸ்வநிகேதாத் புவஹஸ்ரமம் பிரபல்ராஜः. ஏவம் இவ்வாறு எப்போதும் ஈடுபட்டு வருஷ ஆயுத சஹஸ்ர ஆயிரம் மடங்கு 10,000 ஆண்டுகள் பர்யந்த அதன் பின்னர் அவசித கர்ம நிர்வாண அவசர மகாராஜா பரதன் தனது ராஜ வாழ்விற்கு முடிவு காணும் நேரத்தினை உறுதி செய்தார். அதிபூஜ்யமானம் அக்காலம் வரை இவ்வழியில் அனுபவித்து மகிழ்ந்து ஸ்வதனேப்ய அவரது புதல்வருக்கு ரிக்தம் செல்வம் பித்ரு பைதாமகம் தனது தந்தை மற்றும் முன்னோர்களிடமிருந்து பெற்றது யதாதாயம் மனுவின் தாயபா நீதிக்கேற்ப விபஜ்ய பிரித்து ஸ்வயமாக சகல சம்பத் அனைத்து செல்வங்களையும் நிகேதாத் இருப்பிடம் ஸ்வநிகேதாத் அவரது பிறந்த இடத்திலிருந்து புலக ஆசிரமம் பிரபாஜ அவர் ஹரித்து வாரத்திலுள்ள புலகரின் ஆசிரமத்திற்கு சென்றார். அங்கே சானக்கிராம சிலைகள் கிடைக்கின்றன. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. மொழிபெயர்ப்பு. மகாராஜா பரதர் உலக செல்வங்களை 10,000 வருடங்கள் 1000 மடங்கு அனுபவித்து மகிழ வேண்டும் என்பது விதி நிர்ணயித்த காலமாகும். அக்காலக்காடு முடிந்தவுடன் அவர் குடும்ப வாழ்க்கையிலிருந்து ஓய்வு பெற்று தனது முன்னோர்களிடமிருந்து பெற்ற செல்வத்தை தன் மைந்தர்களுக்கு பிரித்து கொடுத்தார். அனைத்து செல்வங்களும் உறைவிடமாக திகழ்ந்த தன் பிறந்த வீட்டை துறந்து ஹரித்வாரில் உள்ள புலகாசிரமம் என்னும் இடத்திற்கு அவர் புறப்பட்டு சென்றார். அங்குதான் சாலக்கிராம சிலைகள் கிடைக்கின்றன. பொருளுரை. தாயபாக் நீதியின்படி ஒருவன் தான் பெற்ற சொத்துக்களை தனது வாரிசுகளுக்கு கொடுத்தல் வேண்டும். பரத மன்னர் இதனை மிகச் சரியாக நிறைவேற்றினார். முதலில் அவர் தனது முன்னோர்களின் சொத்தினை 1000 மடங்கு 10,000 ஆண்டுகள் அனுபவித்தார்.
ஓய்வு பெறும் காலம் வந்தவுடன் அவர் இச்சொத்துக்களை தன் மைந்தர்களுக்கு பிரித்து கொடுத்துவிட்டு புலகாசிரமத்திற்கு புறப்பட்டு சென்றார். ஹரே கிருஷ்ண மாதாஜி. ஹரே கிருஷ்ண மாதாஜி. எஸ் பத்மா மாதாஜி வாசம். பிரேமா மாதாஜி வாசம். यत्र भाव भगवान् हरिर् अद्यापि तत्र यानां निजजनानां वात्सल्येन सन्नदिदाव्यत चिच्चार रूपेण वासिनो. यत्र यत्र भावपापि भगवान् हरिर् अद्यापि तत्रत्यानां निजानानां वात्सल्येन सन्निधाप्यत சிச்சாரமூப்பனே. எத்திர அங்கே வாவ உறுதியாக பகவான் முழுமுழுதற் கடவுள் ஹரி பகவான் அத்யபி இன்னும் கூட தத்ராத்யானாம் அந்த இடத்திலிருந்து நிஜனானாம் அவர்களுக்கு பக்தர்களுக்கு வாசல்யேன அவரது உன்னத பிரீத்தினால் சன்னிதாப்பியத்தை கண்களுக்கு புலனாகிறார். இச்சாரூபேன பக்தர்களின் விருப்பத்திற்கு ஏற்ப. மொழிபெயர்ப்பு பொருளுரை ஸ்ரீல பிரபுபாதாக்கு ஜெய். புலகாசிரமத்தில் முழுமுதற் கடவுளான ஹரி தனது பக்தர்களின் மீது கொண்ட அன்பின் காரணத்தினால் தனது பக்தனுக்கு காட்சி தந்து அப்பக்தனின் விருப்பத்தினை நிறைவேற்றினார். பொருளுரை. பகவான் எப்போதும் பல்வேறு உன்னத வடிவங்களில் காட்சி தருகிறார். பிரம்ம சம்ஹிதையில் பின்வருமாறு குறிப்பிடப்பட்டிருக்கிறது. 5.39 ராமாதி மூர்த்திஷு கலா நியமேன திட்டன் நானாவதாரம் அகரோத்புவனேஷு கிந்து கிருஷ்ண ஸ்வயம் சம்பவத் பிரமபுமான் யோ கோவிந்தமாதி புருஷம் தமகம் பஜாமி. முழுமுதற் கடவுளான பகவான் கரெக்டா எடுத்து நினைக்கிறேன். கலாவதி மாதாஜி வாசிங்க. மாதாஜி நெட்வொர்க் போயிருக்கு. கலாவதி மாதாஜி. புஷ்பா மாதாஜி வாசிங்க. ஹரே கிருஷ்ண மாதாஜி. முழுமுதற் கடவுளான பகவான் கிருஷ்ணராகவே வீற்றிருக்கின்றார். மேலும் அவர் தனது அம்ச அவதாரங்களான பகவான் ராமர், பலதேவா, சங்கர்ஷனர், நாராயணர், மகாவிஷ்ணு போன்றவர்களுடன் இருக்கின்றார். பக்தர்கள் தங்கள் விருப்பத்திற்கு ஏற்ப இவ்வடிவங்கள் அனைத்தையும் வழிபடலாம். தனது நிகரற்ற கருணையினால் பகவான் தன்னை அர்ச்சா விக்கிரகமாகவும் அருளியுள்ளார். பகவான் சில நேரம் தனது பக்தன் மீது கொண்ட பற்று அல்லது கருணையின் காரணமாக தனது தனிப்பட்ட உருவில் கூட காட்சி தருகிறார். ஒரு பக்தன் எப்போதும் பகவானின் அன்பு தொண்டினை சரணடைந்திருக்கின்றார். பகவானோ தனது பக்தனின் விருப்பத்திற்கு ஏற்ப அவனுக்கு காட்சி தருகின்றார். அவர் தன்னை பகவான் ராமராகவும் பகவான் கிருஷ்ணராகவும் பகவான் நரசிம்மராகவும் தோன்றும் வண்ணம் காட்சி தரக்கூடியவர் ஆவார். இதுவே பகவானுக்கும் பக்தனுக்கும் இடையிலான அன்பு பரிமாற்றத்தின் அடையாளம் ஆகும். ஹரே கிருஷ்ண மாதாஜி. தேங்க்யூ மாதாஜி. தேங்க்யூ மாதாஜி. கலாவதி மாதாஜி வாசிங்க. அடுத்து யத்ராஷ்ரம பதானி உபயதோ நாபிவீர் த்ருஷ சக்ரை சக்ர நதி நாம சரித பிரவரா சர்வதஹ பவித்ரி பரோதா பரோதி. எஸ் வாசிங்க. 9th தானே மாதாஜி? 10. உங்களை அப்பயே கூப்பிட்டேன் 9th தான் படிக்க. வாசிங்க. ஓகே மாதாஜி. हरे कृष्ण माताजी. यत्राश्रम पदानि उभयतो नाभिभेर त्रिशत् चक्रै चक्र नदी नाम सरित् प्रवरा सर्वतः भवत्री परोधिः. यत्र அங்கே ஆசிரம பதானி அனைத்து ஆசிரமங்கள் உபயதக மேலும் கீழும் நாபிபி நாபிச்சுளியின் அடையாளம் த்ரிஷத் காணப்படும் சக்கரைக வட்டங்களுடன் சக்கர நதி கண்டகி நதி என்று பொதுவாக அறியப்படுவது. நாம என்ற பெயரில் சரித்
பிரபார எல்லாவற்றிலும் மிகச்சிறந்த நதி. சர்வதக எங்கும் பவித்ரி கரோதி புனிதப்படுகிறது. மொழிபெயர்ப்பு: புலக ஆசிரமத்தில் எல்லா நதிகளிலும் சிறந்த கண்டகி நதி ஓடிக்கொண்டிருக்கின்றது. சாலக்கிரம சிலைகள் என்னும் படிகக் கற்கள் அந்த இடம் முழுவதையும் புனிதப்படுத்துகின்றன. ஒவ்வொரு படிக்கல்லிலும் உண்டிச்சுழியினை போன்ற வளைந்த கோடுகள் காணப்படுகின்றன. பொருளுரை: சாலக்கிரம சிலைகள் என்பது மேலும் கீழும் வளைந்து கோடுகளுடன் கூடிய கற்களை குறிப்பிடுகின்றன. இவை கண்டகி நதியில் கிடைக்கின்றன. அந்த நதி எங்கெல்லாம் பாய்கிறதோ அந்த இடமெல்லாம் உடனே புனிதமடைகின்றன. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. தேங்க்யூ மாதாஜி. தேங்க்யூ மாதாஜி. சாந்தி மாதாஜி நாளைக்கு வாசிப்போம். ஹரே கிருஷ்ணா. நான் ஒரு ஸ்லோகம் நாளைக்கு வாசிக்கிறேன். ஹரே கிருஷ்ணா. ஓம் அஜ்ஞானதிமிராந்தஸ்ய ஞானாஞ்சனய ஷலாக்கய சக்ஷுருன்மிலிதம் யேன தஸ்மை ஸ்ரீ குரவே நமः. ஸ்ரீ சைத்தன்ய மனோபீஷ்டம் ஸ்தாபிதம் யேன பூதலே ஸ்வயம் ரூபா கதா மह्यं ததாதி ஸ்வபதாண்டிகம். ஹே கிருஷ்ணா கருணா சிந்து தீனபந்தோ ஜகத்பதே கோபேஷ கோபிகா காந்தா ராதகாந்தா நமஸ்துதே. தப்த காஞ்சன கௌராங்கி ராதே விருந்தாவனேஸ்வரி ऋषभानुसुते देवी प्रणमामि हरिप्रिये. वाञ्छकल्पतरुभ्यश्च कृपा सिन्धुभ्येव च पतितानां पावनेभ्यो वैष्णवेभ्यो नमो नमः. जय श्री कृष्ण चैतन्य प्रभु नित्यानंद श्री अद्वैत गदाधर श्रीवासदि गौरभक्तवृंद. हरे कृष्णा कृष्ण कृष्ण हरे हरे, हरे राम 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 हरे हरे. ஓகே, ஸோ நம்ம நேற்றைய ஸ்லோகத்துல சில பகுதி நம்ம கடைசி பகுதி மட்டும் பார்க்கலாம். ஓகே, பரத மகாராஜாவின் உபதேசத்தினை பின்பற்றி நாம் நமது திருப்திக்காக மட்டுமே செயல்பட வேண்டும். அப்படின்னா என்ன அர்த்தம்னாக்கா, விஷ்ணுவுக்கான யக்னங்கள் எதற்காக வளர்க்கணும் அப்படின்னா, ஒண்ணு நம்முடைய சகாம கர்மத்துல இருந்து பண்ணோம்னா அந்த யக்னத்தினுடைய பலன்களை நாம் அனுபவிக்கிறதுக்காக செய்யறோம், இல்லைன்னா இறைவனோட திருப்திக்காக செய்யறோம். ரெண்டுத்துல ஒண்ணுதான் செய்யணும். ஆனா அதுல மேன்மையானது எதுனாக்கா இறைவனை திருப்திப்படுத்துவதற்காக ஆற்றப்படுவது. ஓகே, அததான் இந்த இடத்துல நாம பார்க்கணும். முழு முதற் கடவுள் மீது நம்பிக்கை இல்லாது செய்யப்படும் வேள்விகள், தானங்கள், தவங்கள், அதாவது யக்ஞம், தானம், தவம், இதுல இறைவனை மையமாக வைத்து நாம் செய்யாத எந்த ஒரு நம்பிக்கை எப்போ வரும்? அவரை மையமாக வைத்து செய்தா மட்டும்தான், இல்லையா? நீ என்ன நம்பு அப்படின்னு சொல்லிட்டு நம்ம வீட்டுல கூட சொல்றோம் இல்லையா? அப்ப நம்பிக்கை எப்படி வரும்? அந்த ஒரு செயலை அவனை நம்பி நம்ம போலாமா அப்படிங்கிற ஆலோசனை நமக்கு வரணும். அதுக்கு பிறகுதான் அந்த செயலையே நம்ம செயல்படுத்துவோம், இல்லையா? இப்ப யக்ஞம், தானம், தவமே நாம செயல்படுத்தும் பொழுது இறைவன் மீது நம்பிக்கை கொண்டு செயலாற்றினோம் என்றால் அவை அனைத்துமே புனிதம் அடைகின்றது. இறைவன் மீது நம்பிக்கை இல்லாம நான் தான் யக்ஞம் பண்றேன், நான் தான் தவம் பண்றேன் அப்படின்றது, நான் தான் தானம் பண்றேன்னு நினைச்சுன்னு நாம் செய்தோம்னா அந்த அந்த யக்ஞம், தானம், தவத்திற்கான பலன்கள் கண்டிப்பாக கிடைக்க பெறும். ஆனால் அது நம்மளை பந்தப்படுத்தும். பந்தமற்ற நிலையில நாம இந்த யக்ஞம், தானம், தவம் செய்யணும்னா எல்லாம் வல்ல இறைவன் மீது அவர் மீது நம்ம மனதை செலுத்தணும், அவர் மீது நம்பிக்கை கொள்ளணும். அப்போ அவருடைய, அதாவது நம்ம ஹிருதயத்துல அவரை நிலைப்படுத்தி நம்ம ஆற்றக்கூடிய தவம், தானம், இல்லையா, யக்ஞம், இது அனைத்துமே பூர்ணத்துவம் பெறும். ஏன்னா அவை அனைத்தும் அவருக்கு போய் சேரும், இல்லையா? அப்போ நமக்கு மன நிறைவு என்பது இருக்கும். ஆனா அதை விடுத்து நம்ம ஆற்றும் பொழுது சஞ்சலங்கள் என்பது நமக்கு கண்டிப்பா வரும். ஓகே, எந்த விதமான சடங்குகளும் செய்யப்பட்ட போதிலும் அவை, அதாவது எல்லா விதமான சடங்குகள் எல்லாம் செய்தாலுமே அது அப்படின்னா நிலையற்றவையாகும், அதாவது தற்காலிகமானது. இப்பிறப்பிற்கு, அது இந்த பிறப்பிற்கு மட்டும் இல்ல, அடுத்த பிறப்பிற்குமே அது எந்த பயனுமே கொடுக்காது. அப்படின்னா எந்த பயன் என்றால், நாம என்ன பயனை அடைந்தால் மிகப்பெரிய பயன் என்று நாம் கருதுவோமோ அந்த வீடு பேரு, அந்த பயனை அது கண்டிப்பாக நல்காது. ஓகே, அதுதான் பயனற்றவை ஆகும் என்று சொல்லும். உண்மையான பயன் எதுனாக்கா, நாம இந்த பிரபஞ்சத்தை விட்டு நீங்கி, அதாவது நாம வைகுண்டத்திற்கு செல்வதுதான் உண்மையான பலன். ஆனா அந்த பலனை தவிர இங்க பௌதிக பலன்கள் எல்லாமே செயல்படும். அதே பௌதிக பலன் கூட நம்ம எந்த உறவு முறைகளோட நம்ம எல்லாம் செயல்படுத்துறோமோ, ஒரு வாட்டி அவங்க ஓகேவா இருப்பாங்க, ரெண்டாவது வாட்டி அவங்களும் ஒத்துக்க மாட்டாங்க, இல்லையா? எந்த ஒரு செயல் எடுத்துக்கலாம், அவங்களுக்கு என்ன லாபம், அது இப்படிதான் நம்ம பண்றோம், இல்லையா? ஸோ அதே ஒருத்தருக்கு நம்ம தானம் கொடுத்தா கூட, இவங்களுக்கு கொடுத்தனா இவங்களுக்கு கொடுத்ததுனாலதான். இப்போ ஒருத்தருக்கு எஜுகேஷனுக்காக ஏதோ ஒன்று தானம் கொடுத்துருப்போம் வச்சுக்கோங்க, ஒரு 5000 10,000, இது நான் கொடுத்துதான் அவங்க படிச்சாங்க அப்படிங்கிற ஒரு எண்ணம் வந்ததுன்னா அது அந்த புண்ணியத்திற்காக போயிடும். அதே
அந்த தானத்தை வந்து பகவானே இந்த வாய்ப்பை வந்து கொடுத்துருக்க, இந்த பிள்ளை வந்து நல்லா படிச்சு அவனுடைய வாழ்க்கையில நல்லா வரட்டும் அப்படின்னு, அதாவது கொடுத்ததையே வெளியே சொல்லாம இருக்கிறோம் பாருங்க, அது மறந்துடும். வெளியே சொல்லாம இருக்கிறத விட மறந்தே போயிடணும். நான் இந்த தானத்தை பண்ணேன்றதையே நம்ம மறந்துடணும். அப்படிப்பட்ட ஒரு மனசு நமக்கு வரணும். ஏன்னா அது எல்லாமே இறைவன் அக்கௌண்ட்டுக்கு போறது. ஓகே, எல்லாமே நம்ம தமிழ்லயே ஒரு ப்ராவர்ப், ரொம்ப அழகான ப்ராவர்ப், எது எடுக்கப்பட்டதோ அது இங்கிருந்து தான் எடுக்கப்பட்டது, இல்லையா? எது எடுக்கப்பட்டதோ பாஸ்ட் டென்ஸ், எது எடுக்கப்பட்டு கொண்டிருக்கிறதோ இப்ப நாம கரண்டா பண்ணிட்டு அதுவுமே இங்கிருந்து தான் எடுக்கப்பட்டது, இல்லையா? அதே மாதிரி எது எடுக்கப்பட போகிறதோ ஃபியூச்சர்ல, நாளைக்கு ஏதாவது நம்ம செய்யணும்னா கூட அது எல்லாம் இங்கிருந்து தான். அந்த இங்கிருந்து அப்படிங்கிறது எல்லாமே அந்த பரம உரிமையாளருக்கு சேர்ந்தது, எம்பெருமானுக்கு சேர்ந்தது. சோ இங்க இருந்து எடுத்துட்டு வந்து அடுத்தவங்களுக்கு கொடுத்தா அது நம்ம எடுத்தோம், நம்மளதுன்னு இப்படி கணக்கு, இல்லையா? அதை நம்ம புரிஞ்சுக்கணும். ஸோ அனைத்துமே அவருடையது தான். இந்த இடத்துல நாம சில காலம் உபயோகப்படுத்துறதுக்கு மட்டும்தான் நமக்கு உரிமை கொடுத்துருக்காரு, இல்லையா? டெம்பரரியா நமக்கு, இப்போ நம்ம எங்கன்னா போனோம் பாஸ் வச்சுட்டு போறோம் இல்லையா, அந்த மாதிரிதான் பாஸ் நமக்கு கிட்ட இருக்கிறது. அந்த பாஸ் வந்து எனக்கு பர்மனண்ட் பாஸ்ன்னு நினைச்சிடக்கூடாது, இல்லையா? ஸோ கண்டிப்பா கிடையாது. இப்போ அம்பரீஷ் மகாராஜா, ஏராளமான அது போன்ற மன்னர்கள், ஏன் ஜனக மகாராஜா இல்லையா, தசரத மகாராஜர் இல்லையா, எல்லாருமே வந்து எல்லாமே அறவழியில் வந்து செயல்பட்டவர்கள் தான். இதுல அம்பரீஷ் மகாராஜாவுக்கு ஏன் வந்து இவ்வளவு மகத்துவம் கொடுக்கப்பட்டதுன்னா, நவவித பக்தி எல்லாவற்றையுமே அவர் ஆற்றினார் என்பதற்கு தான், இல்லையா? இவர்கள் பரமபுருஷ பகவானுக்கு தொண்டு செய்வதன் மூலமே தங்கள் காலத்தை கழித்தவர்கள். ஸோ அவருடைய அரண்மனையிலே இருக்கக்கூடிய அந்த கோயில்ல வந்து அவரே வந்து பெருக்குவாராம், துடைப்பாராம், எல்லாமே சொல்லுவாங்க. ஒரு தூய பக்தன் மற்றொருவரின் மூலம் ஒரு செயலை செய்யும் பொழுது அச்செயல் பரமபுருஷ பகவானின் திருப்திக்காக இருக்கும் பட்சத்தில் அவன் எதிர்ப்புக்கு ஒரு புரோகிதரை ஏற்பாடு செய்யலாம். அப்புரோகிதரோ ஒரு தூய வைணவராக இல்லாதிருக்கும் பட்சத்தில் அப்பக்தன் எதிர்ப்புக்கு ஆளாவதில்லை. இது என்ன மீனிங் என்ன புரியல, ஒரு நிமிஷம். ஆனா நான் வெறும் நேற்று அவருடைய கதை மட்டும்தான் நான் சொன்னேன், ஒரு நிமிஷம். அதனால்தான் இன்னைக்கு எடுத்துக்கலாம் அப்படின்ட்டு பேச்சு. அது என்ன சொல்ல வர்றாங்கன்ட்டு டிரான்ஸ்லேஷன் பாட்டு கரெக்டா பண்ணல. ஒரு நிமிஷம். ஸ்ரீமத் பாகவதம் 5வது காண்டம் 7வது அத்தியாயம் 6வது ஸ்லோகம். ஓகே, இங்க வருது இல்லையா? ஸோ ராஜ ரிஷிகள் இல்லையா, சிம்பிளி பாஸ் their டைம் in the service of the Lord. வெறுமனே கேவல பக்தி இல்லையா, பகவானுக்கு துண்டு புரியறதுலேயே அவருடைய காலத்தை கழித்தார்கள். When a pure devotee executes some service through the agency of another person, he should not be criticized. அதாவது பார்த்தீங்கன்னாக்கா அவங்களுக்கு அவமானத்தை ஏற்படுத்தக்கூடாது. இப்போ நாம கூட வந்து ஒரு தூய பக்தர் வந்து ஒரு நாம தூய பக்தர் இல்லை, ஆனா நம்ம ஒரு பக்தர் வந்து யார் மூலியமா, இப்போ நம்ம வீட்டில் கூட ஒரு ஹோமம் இருக்கு செய்யறாங்க, அதுக்கு வந்து நம்ம புரோகிதரை அழைக்கிறோம் இல்லையா, அப்படி அழைச்சி அவங்கள உட்கார வச்சு அவங்க சொன்ன அவங்க ப்ரொசீஜர்லாம் பண்ணி நம்ம செயல்படுத்துறோம் இல்லையா. அப்படி இருக்கும் பொழுது அவங்கள வந்து நாம குறை சொல்லக்கூடாது. He should not be criticized for his activities are meant for the satisfaction of the Supreme Lord. அதாவது அவர்களே நம்ம குறை சொல்லக்கூடாது, அவர்கள் ஆற்றிய அந்த பணி வந்து இறைவனுடைய திருப்திக்காக ஆற்றப்பட்டது அப்படிங்கிற அந்த ஒரு மனசை மட்டும் நம்ம வளர்த்துக்கணும். A devotee may have a priest perform some கர்மகாண்டா இல்லையா, அதாவது ஆனா இந்த காலகட்டத்துல கர்மகாண்டா தான், அதை நான் இல்லைன்னே சொல்ல மாட்டேன். ஏன்னா நம்ம ஏதோ ஒரு பலனுக்காக தான் ஒரு ஹோமத்தையே வளர்க்குறோம் இல்லையா. இப்போ வீட்டுல வந்து நம்ம சுத்தப்படுத்தணும் அப்படின்னு சொல்லிட்டு கணேஷ் ஹோமம் நடத்துறோம், ஆயில் ஹோமம் வந்து மிருத்யுஞ்சய ஹோமம் நடத்துறவங்க இருக்கவங்க. அடுத்து வந்து இன்னொன்று வந்து சுதர்சன ஹோமம், இந்த வீட்டில் வந்து இந்த கெடு சக்திகள் எல்லாம் வந்து தூர விலகணும்னாக்கா வந்து சுதர்சன ஹோமம் பண்ணணும்னு சொல்லுவாங்க இல்லையா. நம்ம வீடு கிரகப்பிரவேசம் அன்னைக்கு பார்த்தீங்கன்னாக்கா ஈவினிங் வந்து உங்களுக்கு வந்து ஹோமங்களில் வந்து சுதர்சன ஹோமம் மெயினாக இருக்கும். ஏன்னா எத்தனையோ பேர் வந்து அந்த இடத்துல வந்து நல்லது கெட்டது கலந்த ஒரு நிலையில தான் அந்த வீடே வந்து கட்டப்பட்டிருக்கும் இல்லையா. அங்கே சேவை பண்ணவங்களுடைய மனசு எல்லாமே வந்து ஒரு போன்ற மனசு இருக்காது இல்லையா. ஒருத்தர் ரொம்ப நல்லவங்களா இருக்கலாம், ஒருத்தர் வந்து தீய குணத்தோடையும் அடுத்தவங்களோட சண்டை போட்டிருக்கலாம், அது ஏதோ சிறிய தவறு நடந்திருக்கலாம், ஏதோ ஒரு ஆக்சிடென்ட் மாதிரி ஆயிருக்கலாம் இல்லையா. மேலும் நம்மளை சுத்தி ஆற்றலும் இருக்கிறது இல்லையா.
இதுலயுமே வந்து நல்ல சக்தி தீய சக்தி கண்டிப்பாக உண்டு. ஸோ அது எல்லாமே அந்த இடத்துல ஃப்ரீயா வந்து சுத்திட்டு இருக்கும். எதுக்கு நம்ம வந்து வீட்டை சுத்தப்படுத்துறோம்? முதல்ல முன்னன்னைக்கு வாஸ்து ஹோமம் பண்றோம் இல்லையா? ஸோ வாஸ்து ஹோமம், அதுக்கப்புறம் வந்து நவக்கிரக ஹோமம் வந்து நெக்ஸ்ட் டே தான் பண்றாங்கன்னு நினைக்கிறேன். வாஸ்து ஹோமம், அடுத்து சுதர்ஷன ஹோமம், மகா சுதர்ஷன ஹோமம்னு சொல்லுவாங்க. ஸோ இது எல்லாமே வந்து அன்னைக்கு சாயங்காலம் வந்து வீட்டை சுத்தி இது பண்ணி எரிக்கிறது, திருஷ்டி சுத்துறது இல்லையா? அது எல்லாமே வந்து செயல்படுவாங்க. அப்படின்னா கிளீனிங் த ஹவுஸ், ஈவினிங் பண்ணக்கூடிய செயல்கள் எல்லாம். ஏன் ஒரு ஆலயத்துல வந்து ஒரு அர்ச்ச விக்கிரகத்தை நிர்மாணம் பண்ணணும்னாலுமே அந்த ஆலயத்தை சுத்திகரிக்கக்கூடிய வேலை அன்னைக்கு ஈவினிங் பண்ணுவாங்க. அதே மாதிரி அந்த அர்ச்ச விக்கிரகத்தை வந்து ஊர்வலமா எடுத்துட்டு போயிட்டு வந்து வைப்பாங்க இல்லையா? அதுக்கு அடுத்துதான் நெக்ஸ்ட் டே வந்து சுபமான ஒரு நிகழ்வுகள் எல்லாமே அந்த விக்கிரகத்திற்கு உயிர்ப்பிக்கக்கூடிய மந்திரங்கள் எல்லாமே உச்சாடனம் பண்ணி யக்னங்கள் எல்லாம் வளர்த்து செயல்படுத்துவாங்க. ஸோ தட் இஸ் அர்ச்ச விக்கிரம். ஸோ அதே மாதிரிதான் வீடு கூட அதே மாதிரிதான். இப்போ என்னன்னா நம்ம ஆலயத்துல இறைவனை வந்து ஸ்தாபிக்கிறாங்க, நம்ம வீட்டுல நாம போய் விளக்கேத்தி வந்து பகவானுக்கு சேவை பண்றோம். அவ்வளவுதான் வித்தியாசம். ஸோ இந்த செயல் பண்ணக்கூடிய அந்த புரோகிதர்களுடைய மனநிலை பத்தி நாம கண்டிப்பாக யோசிக்க கூடாது. ஒரு தூய பக்தர் வந்து அந்த சேவையை வந்து இன்னொருத்தருக்கு கொடுத்திருந்தாலும் அவர் வந்து இறைவனுக்கு திருப்திப்படுத்துவதற்காக ஆற்றப்பட்ட தொண்டே தவிர அவர்களுடைய எண்ணங்களை பற்றி அவங்க யோசிக்க மாட்டாங்க. ஓகே, அதை கர்மகாண்டா மோட்ல எக்ஸிக்யூட் பண்ணியிருந்தா கூட அவங்க அதை பத்தி வருத்தப்பட மாட்டாங்க. ஏன்னா அவங்களுடைய சங்கல்பம் எப்படிப்பட்டது, பகவானே இது உனக்காக ஆற்றப்படுவது, இதை நீ ஸ்வீகரிப்பீங்க அப்படின்றது மட்டும்தான் அவங்க சமர்ப்பணம் இருக்கும். இது தூய பக்தர். ஆனா ஒரு பக்தர் அப்படி கிடையாது. பக்தருக்கும் தூய பக்தருக்கும் இருக்கக்கூடிய வித்தியாசத்தை நம்ம இங்க பாக்குறோம். A devotee may have a priest perform some karmakanda. பக்தன் என்ன பண்ணுவான்? ஸோ அதே மாதிரிதான் அதே மனநிலை இருக்கக்கூடிய ஒரு பிரீஸ்ட் வந்து அந்த கர்மகாண்டா மோட்லயே பண்றாங்கன்னு வச்சுக்கோங்களேன். இந்த பிரீஸ்ட் மே நாட் பி பியூர் வைஷ்ணவா, அவர் ஒன்றும் தூயவான ஒரு வைஷ்ணவரும் கிடையாது. பட் பிகாஸ் த டிவோட்டி வாண்ட்ஸ் டு ப்ளீஸ் த லார்ட், he should not be criticized இல்லையா? ஆனா இதனுடைய நோக்கம் தான் இந்த இடத்துல பார்க்கணும். ஃபார் எக்ஸாம்பிள், எங்க வீட்டுல, அதாவது எங்க ஆபீஸ்க்கு வந்து நாங்க மாசம் பூஜை பண்ணுவோம். இந்த மாசம் இந்த சத்யநாராயண பூஜை பண்ணும் பொழுது ஒவ்வொரு வாட்டியுமே எனக்கு அந்த வேறுபாடு, ஏன்னா மனசு வந்து ஒரே நிலையில இருக்காது இல்லையா? சோ அவர் பண்ணும் பொழுது சிலது பாத்தீங்கன்னா சில சமயங்கள ரொம்ப ஆழ்ந்து பண்ணுவார், அதையும் நான் பார்த்திருக்கேன். சோ அதாவது மனநிலை அவருக்குரிய இது. இப்ப இந்த முந்தினேத்து பண்ணாரு இல்லையா? அப்ப நான் அவருக்கு ஆல்ரெடி ஒரு டைமிங் செட்டிங் பண்ணிட்டேன். பிரபுஜி நீங்க வந்து கொஞ்சம் சீக்கிரமா 5 மணிக்கே வந்துருங்க காலையில, ஏன்னா எனக்கு 9 மணிக்கு பரீட்சை இருக்கு, நான் எழுதணும் அப்படின்னு சொன்னோடனே அன்னைக்கு சிலதெல்லாம் பாத்தீங்கன்னா ரொம்ப ஷார்ட்டாவே ஆயிடுச்சுன்னு சொல்லிட்டு எங்க வீட்டுக்காரர் தான் அப்சர்வ் பண்ணி சொன்னாரு எங்க பிரபு. ஓகே, சோ அதாவது அந்த இடத்துல என்ன இருக்குன்னாக்கா, அப்ப நம்ம அதை வந்து நோக்கம் மட்டும்தான் பார்க்கணும். நான் எதுவுமே அப்சர்வ் பண்ணவே இல்லை. சோ அதாவது அவர் பண்ணாரா செய்தாரா அதோட சரி, அவ்வளவுதான். சோ அப்படிதான் நம்ம போகணும். அவர் பண்றதும் பண்ணதும் அவர் மனசுக்குள்ள என்ன இருக்கோ அது அவரே சேர்ந்ததுதான். அதை வந்து நம்ம தப்பா எடுத்துக்க கூடாது. ஆனா இந்த வேறுபாடு எப்படின்னா ரொம்ப விசிபிளா எங்க வீட்டுக்காரர் ரொம்ப பெருசா பார்க்கவே மாட்டார். அவருக்கே அந்த வேறுபாடு, நான் அதையும் தாண்டி யோசிக்கவே இல்லை நான் அதை. அப்படின்னா அந்த ஒரு மனநிலை வந்து நம்ம புரிஞ்சுக்கணும். அவர் வந்தவர் வந்து ஒரு தூய்மையான வைஷ்ணவரா அப்படிலாம் நம்ம யோசிக்க கூடாது. ஒரு பொறுப்பை ஒருத்தர்கிட்ட கொடுத்துருக்கோம்னா அது அனைத்தும் இறைவனுக்கு போய் சார்ந்தது. அவர் எப்படி அதை எக்ஸிக்யூட் பண்ணணும்னு நினைக்கிறாரோ எக்ஸிக்யூட் பண்ணிப்பார் இல்லையா? அந்த நபரையுமே நம்ம வந்து குறை சொன்னா அந்த இடத்துல வெறுமனே நெகட்டிவ் வைப்ரேஷன் மட்டும்தான் இருக்கும். பூஜை பண்ண அந்த பலிதம் என்பது கண்டிப்பாக இருக்காது. சோ வெறுமனே நம்ம குற்றத்தை பார்க்கக்கூடிய அந்த ஒரு பண்பு மட்டும்தான் இருக்கும். இது சாதாரணமா ஒரு டிவோட்டி கிட்ட கூட இருக்குன்றதுமே இந்த இடத்துல சொல்லப்பட்டிருக்கு. அந்த இடத்துல சென்டென்ஸ் எல்லாம் ஃபார்ம் தப்பா இருக்கு. அதனால நம்ம ஒண்ணு தூய பக்தருடைய மனநிலை கொண்டு ஆற்றப்படுவது சொல்லப்பட்டிருக்கு. இன்னொன்னு வந்து ஒரு சாதாரண பக்தரையினுடைய மனநிலையிலிருந்து செய்யப்படக்கூடிய செயல். இதுல தூய பக்தர்னாக்கா முதல்லயே அவர் டிசைட் பண்ணிடுவார் வந்து, எஸ் அவர்கிட்ட நம்ம கொடுத்தோம், இது அவருடைய இது என்னது பொறுப்பு, அவர் எப்படி இதை எடுத்துட்டு போகணும்னு நினைக்கிறாரோ எடுத்துட்டு போகட்டும் அப்படின்னு நினைச்சுட்டு அவர் வந்து செயல்படுத்துவார். அவ்வளவுதான் மொத்த பொறுப்பும். இப்ப நான் வந்து மணிமேகலை மாதாஜிட்ட கொடுத்துறேன். மணிமேகலை மாதாஜி மேல எனக்கு அவ்வளவு நம்பிக்கை. ஓகே, அவங்க இதெல்லாம் பர்ஃபெக்டா பண்ணி பர்ஃபெக்டா எடுத்துட்டு வந்துருவாங்கன்ட்டு அதை வந்து நான் வந்து 2வது முறை யோசிக்கவே மாட்டேன். அவங்களுமே மாதாஜி கொடுத்தாங்கன்ற அந்த பொறுப்பை எடுத்து பண்ணிடுவாங்க. ஆனா அவங்க எந்த மனநிலையில் பண்றாங்கன்றது எனக்கு கண்டிப்பா தெரியாது இல்லையா? ஆனா நான் என்னுடைய அதாவது சமர்ப்பணத்தை வந்து அவங்க மூலியமா கொடுத்தாச்சு. அது இறைவன் திருப்திக்காக ஆற்றப்படுவது. இறைவனே நீங்க அதை எப்படி பண்ணிக்கணுமோ பண்ணிக்கோங்க, அவ்வளவுதான். சோ இது வந்து தூய பக்தர்களுடைய மனநிலை. இப்ப நானே ஒரு சாதாரண பக்தை இல்லையா? அந்த சாதாரண பக்தை இப்ப நான் வந்து பத்மா மாதாஜி கொடுக்குறேன். பத்மா மாதாஜி நீங்க இதை பண்ணுங்க, அவங்க கர்மகாண்டா மோட்ல பண்ணா கூட
அவங்க ஒரு உத்தமமான ஒரு வைஷ்ணவராக இல்லாமல் இருந்தாலும் கூட, ஆனா அந்த பக்தர் வந்து பக்தரா இருக்கக்கூடிய நான் என்ன பண்றேன் வந்து இது இறைவனுடைய திருப்திக்காக ஆற்றப்படுவது. அதனால நான் பத்மா மாதாஜி வந்து அவங்க பண்ணதெல்லாமே குறைய நான் கண்டிப்பாக சொல்ல மாட்டேன். ஓகே, ஸோ இதுதான் அந்த இடத்த கொடுத்துருக்கக்கூடிய விளக்கம். ஓகே, ஸோ த வேர்ட் அபூர்வா அப்படிங்கிறது வந்து ஒரு முக்கியமான வார்த்தையா சொல்லப்பட்டிருக்கு. அதாவது நாம் ஆற்றக்கூடிய கர்மங்கள் வந்து அதனுடைய விளைவுகள், த ரிசல்டன்ட் ஆக்ஷன் ஆஃப் கர்மா, அதுதான் வந்து அபூர்வான்னு சொல்லப்பட்டிருக்கு. அதாவது நம்ம ஆற்றக்கூடிய கர்மங்கள் வந்து பலன்கள் வந்து பிராரப்தம் என்று நம்ம பண்றோம் எதுவுமே. அதாவது அந்த கர்மத்தை செஞ்ச பிறகு வரக்கூடிய விளைவுகள் வந்து அது செயல்படாத நிலையில இருக்கும் இல்லையா, அதுதான் பிராரப்த நிலை. ஆனா இந்த இடத்துல வந்து அதனுடைய விளைவுகளுக்கு மட்டுமே என்ன சொல்லியிருக்காங்க வந்து அபூர்வம் என்று சொல்லியிருக்காங்க. ஒருத்தர் வந்து தர்மமாகவோ இல்ல வந்து அதர்மமாகவோ செயல்படும் பொழுது இமீடியட்டா வந்து அதற்கான விளைவுகள் வந்துடணும்னு நம்ம எதிர்பார்க்க முடியாது. சிலது வந்துடும், சிலது வந்து காலம் தாழ்த்தி வரும். எந்த கர்மம் எப்ப வேலை செய்யும்ன்றது வந்து நமக்கு கண்டிப்பாக தெரியாது. தேர்ஃபோர் நாம வந்து அதனுடைய விளைவுகளுக்கு நாம கண்டிப்பாக அதாவது நிக்கணும், வெயிட் பண்ணி தான் ஆகணும். ஏன்னா அந்த கர்மத்தை செய்தது நாம தான், அதை என்றைக்கு இருந்தாலும் அந்த பலனை நாம தான் அனுபவிக்கணும். அதுக்காக நாம காத்திருக்க வேண்டியது நம்முடைய விதி, அதை நம்ம தவிர்க்கவே முடியாது. அந்த ஒரு காத்திருக்கக்கூடிய பலன்களுக்காக காத்திருக்கக்கூடியதுதான் வந்து அபூர்வம் என்று சொல்லப்படுகிறது. அதை நம்ம பிற்காலத்துல நம்ம பார்க்கலாம். ஃபார் எக்ஸாம்பிள் நிறைய பேர் சொல்லுவாங்க இல்லையா, ஸோ சின்ன பிராயத்துல அதாவது ஒரு மிடில் ஏஜ்ல நாம செய்திருக்கக்கூடிய செயல் வயதான காலத்துல வந்து மரணப்படுக்கையில் இருக்கும் பொழுது சொல்லி காட்டுவாங்க, இவர் இப்படி பண்ணார், அவர் அப்படி பண்ணார், அதனாலதான் இன்னைக்கு இவர் அனுபவிக்கிறார் இல்லையா, இப்படி இருக்கார் அப்படின்லாம் நம்ம வந்து நிறைய பேர் சொல்லி கேட்டிருப்பாங்க இல்லையா. ஸோ ரொம்ப கஷ்டப்படுத்தினாங்க. ஸோ அந்த மாதிரி வந்து ஒரு நிலை, ஒருத்தவங்களுடைய அந்திம காலத்துல வந்து அவங்க வந்து கஷ்டப்படுறது அது இன்னைக்கு செய்ததனுடைய பலன் இருக்காது, எப்பயோ செய்த பலன் வந்து ஏன் முன் ஜென்மத்து பலன் கூட நாம் அனுபவிக்கக்கூடிய நிலையில இருப்போம். இந்த ஜென்மத்திலையுமே நாம் ஆற்றிருக்கக்கூடிய பலன்களை நாம் அனுபவிக்கக்கூடிய நிலைக்கு தள்ளப்படுவோம். ஸோ அப்படி அது எல்லாமே பிற்காலத்துல வரக்கூடிய ஒன்று. ஈவன் ஸ்மார்த்தாஸ் அக்செப்ட் இது, ஸ்மார்த்தார்கள் வந்து அபூர்வ வந்து ஏத்துக்கிறாங்கன்னு சொல்றாங்க. பியோர் டிவோட்டி சிம்பிளி ஆக்ட் ஃபார் த ப்ரெஷர். ஆனா ஒரு பக்தர் வந்து எப்படி இருப்பாருன்னா இறைவன் திருப்திக்காக மட்டும் அவங்களுடைய செயல்களை வந்து செய்வாங்க. அதனுடைய விளைவுகளையோ அதனுடைய பலன்களையோ அனுபவிக்கிறதுக்கு அவங்க என்றைக்குமே விளைய மாட்டாங்க. இதுதான் வைஷ்ணவ குவாலிட்டி ஆக்சுவல். Therefore the results of these activities are spiritual and permanent. எப்போ இறைவனுக்காக ஆற்றப்படுகிறதோ அது எப்பொழுதுமே நித்தியமானது, மேலும் வந்து ஆன்மீகமானது. எப்போ நாம கர்மகாண்டாலோ பண்றோமோ அது பௌதிகமானது, நம்மள பந்தப்படுத்த வல்லது. இதை நாம புரிஞ்சுக்கணும். அது தற்காலிகமானதும் கூட. ஓகே, ஸோ தேர் ஆர் நாட் லைக் தோஸ் ஆஃப் கர்மிஸ் விச் ஆர் நான் பர்மனன்ட் இல்லையா. ஸோ ரெண்டு நிலைகள் ஞாபகம் வச்சுக்கணும். ஒரே செயல் தான். ஒரு பக்தன் வந்து எப்படி செய்கிறான், அவன் பலனை எதிர்பார்த்து செய்தால் அது வந்து கர்ம காண்டாவாயிடுது இல்லையா. அதே வந்து பலனை எதிர்பார்க்காமல் இறைவன் திருப்திக்காக ஆற்றப்படும் பொழுது அது வந்து அதாவது ஆன்மீகமான ஒரு நிலையில போய் சேர்கின்றது. ஸோ இது வந்து ஆன்மீகமாக இருக்கக்கூடிய நிலை எப்பவுமே நித்தியமா இருக்கும். ஆனா அதே வந்து பௌதிகமாக ஆற்றக்கூடிய செயல் வந்து தற்காலிகமானது. அதனாலதான் நமக்கு பலன்களும் பார்த்தீங்கன்னாக்கா தற்காலிகமான பலன்கள். இப்போ ஒரு நன்மை செய்யறோம்னா அதனுடைய பலன், ஃபார் எக்ஸாம்பிள் நம்ம ஒரு யக்னத்தை வளர்க்குறோம், எல்லாமே திருப்திகரமா செய்து பகவான் அனுகிரகம் கிடைச்சதுன்ற அறிகுறியை வந்து யாராவது சொல்றாங்க. ஆனா அந்த அறிகுறி வந்து நம்முடைய சுயநலத்திற்காக இருக்கும் பட்சத்துல அந்த எப்படி நம்ம ஆனந்தத்தையுமே ஒரு க்ஷணம் மட்டுமே அனுபவிக்கிறோமோ அது போன்ற அதனுடைய பலனையுமே வந்து ஒரு குறிப்பிட்ட காலத்துக்கு தான் நமக்கு வந்து செயல்படும். ஆனால் அதையே இறை தொண்டு என்று எண்ணிக்கொண்டு நாம ஆற்றும் பொழுது அனைத்துமே அவருக்கு உரித்தானது, அவருடைய ஆனந்தத்திற்கு உரித்தானதுன்னு அந்த செயலை நாம் அவருக்கு சமர்ப்பித்தோம்னா அது வந்து நித்தியமான ஆனந்தத்தை கொடுக்க வல்லது. எப்பவுமே இருக்கும் அந்த ஆனந்தம், அதை அழிக்கவே முடியாது. ஓகே, அதனுடைய விளைவுகளால நம்ம பிற்காலத்துல ஒரு பெரிய சங்கடத்துல இருந்து நம்ம வெளியே வரும். அப்போ அதை நம்ம புரிஞ்சுக்கலாம். ஓகே, அன்னைக்கு நான் இதை செய்ததுடைய பலன் பகவான் இன்னைக்கு என்ன ரட்சித்திருக்க அப்படிங்கறது வந்து உணரக்கூடிய அந்த பக்குவமே பகவான் நமக்கு உள்ள இருந்து கொடுப்பார். இதெல்லாம் நம்ம அனுபவிச்சிருக்கிறோமா? யாராவது அவங்களுடைய எக்ஸ்பீரியன்ஸ் சொல்ல முடியுமா? ஹரே கிருஷ்ணா. So, Hare Krishna. The workman who is unattached, in the slogam, Gata Sangasya Muktasya Jnanavastita Chesasa Yajnaya
சார்த்தஹா கர்ம சமக்ரம பிரவீல்யதே. அதாவது ஒரு நபர் அவர் ஆற்றக்கூடிய அந்த கர்மம் வந்து unattached to the modes of material nature, அதாவது எந்த ஒரு பௌதிக பலனையுமே எதிர்பார்க்காமல் அவன் ஆற்றுகின்றாரோ, and who is fully situated in transcendental knowledge, அதாவது அதாவது தெய்வீக ஞானத்தில் யார் வந்து இணைந்திருக்கிறார்களோ அப்படிப்பட்டவர்கள் வந்து பகவானுடைய அந்த அதாவது அவருடைய இதுல வந்து சேர்கிறார்கள் என்று சொல்லப்பட்டது. ஸோ அதனால பக்தர்கள் எப்பொழுதுமே ஃப்ரீ ஃப்ரம் த மெட்டீரியல் கண்டாமினேஷன், பௌதிக லாபத்திற்காக அவர்கள் செயல்பட மாட்டார்கள். வெறுமனே கேவல பக்தி மட்டும்தான் அவங்க செய்வாங்க. இவ்வாறு அவர்கள் இந்த ஞானத்தில் அவர்கள் நிலை பெற்று அவர்கள் செய்யக்கூடிய யக்னங்கள், தானம், தவம் எதுவா இருந்தாலுமே அது அனைத்துமே இறைவனுடைய திருப்திக்கானது என்று சொல்லப்படுகிறது. ஓகே, இதுல இந்த போட்டிருக்கக்கூடிய இந்த சென்டென்ஸ் கொஞ்சம் கஷ்டம் புரிஞ்சுக்கிறது, அதனால நான் இங்கிலீஷ்ல எடுத்துட்டேன். ஓகே, ஏவம் கர்ம விசுத்தய விசுத்த சத்வர்ஷ்யாந்தர் ஹிருதயாக்ஷ ஷரீரே பிரம்மணி பகவதி வாசுதேவே மகாபுருஷ ரூபோலக்ஷண ஸ்ரீவஸ்த கௌஸ்துப வன மாவரி தரகதாபீர் உபலக்ஷித நிஜ புருஷ சுஹல்லி கிதோத்மனி புருஷ ரூபேன விஷோரமான உச்சைஷ்டாரம் பக்திர் அனுதினம் ஏதமான ஏயா ஜாயத. இவ்வாறு வேள்வி சடங்குகளினால் தூய்மை பெற்றவராக விளங்கிய பரத மகாராஜா, அப்படின்னா பரத மகாராஜா செய்த யக்னங்களை பத்தி தான் இந்த இடத்துல சொல்லப்பட்டிருக்கு. ஓகே, அவருடைய மனம் முற்றிலும் மாசற்றதா. கண்டிப்பாக எந்த பக்தி தொண்டு செய்தாலும், ஏன் நம்ம வந்து ஓமகுண்டத்தை வளர்த்து தான் அந்த பரிசுத்தம் வருமா? கிடையாது. உட்கார்ந்த இடத்திலே நாம ஹரிநாமத்தை ஹிருதயத்துல இறைவனை நிலைப்படுத்தி இல்லையா, அவரை மனதால எண்ணிக்கொண்டு நீங்க ஆற்றக்கூடிய அந்த நாம ஜபமே வந்து யக்னத்திற்கு சமம். அதை நீங்க செய்த பிறகு நீங்க பாத்தீங்கன்னா உங்க மனசு வந்து லேசாகவும் இல்லையா, அதாவது ஆனந்தத்திலும் எதையுமே வந்து அதாவது எதிர்கொள்ளக்கூடிய திறனோட நீங்க செயல்படுவீங்க. இதை நீங்க இது வந்து ஒரு டெஸ்டிங்காவே நீங்க உட்காந்து பண்ணி பாருங்க கண்டிப்பா. ஸோ நார்மலா பண்றதை விட்டுட்டு ஒரு நாள் வந்து இதுக்குன்னே வந்து அமர்ந்து நீங்க ஒரு 16 மாலையை நான் காலையில அந்த 5:30 மணி 6:30 மணிக்குள்ள முடிச்சிருங்களேன். அதுக்கப்புறம் பாருங்க, நீங்க அன்னைக்கு பொழுது பெரிய பெரிய ப்ராப்ளம்ஸ் வந்தாலும் நீங்க உங்களால சால்வ் பண்ண முடியும். ஏன்னா அந்த பக்குவத்தை இறைவன் ஆல்ரெடி கொடுத்துறாரு. எதுவுமே மனசுல எதுவுமே வச்சுக்க கூடாது நம்ம, இல்லையா? ஸோ அப்பப்போ வந்தாலும் அது பரவாயில்ல, பகவானே எனக்கு அதை மனசை இழுத்து பிடிச்சி மீண்டும் பகவானுடைய பாதங்களை நம்ம நிலைப்படுத்திக்கணும். இது கண்டிப்பா செய்யணும். ஏன்னா ஃபர்ஸ்ட் ஆரம்ப கட்டத்துல மனசை பத்தி யோசிக்காம நம்ம ஜபம் பண்ணுவோம், அதனால தூக்கம் கொட்டாவி எல்லாமே வரும் இல்லையா. ஆனா அதையும் தாண்டி இறைவன் மீது பக்தி கொள்ளணும் பொழுது நம்ம ஆழ் மனசை வந்து நம்ம இறைவனுடைய திருவடிகளை வைக்கும் பொழுது ஆட்டோமேட்டிக்கலி அந்த கொட்டாவி தூக்கம் எல்லாமே போயிடும். இது கண்டிப்பாக நிகழக்கூடிய ஒன்று. நீங்க உங்களுடைய நாம ஜபத்திலே நீங்க பண்ணி பாருங்க. அன்னைக்கு பொழுது உங்களுக்கு வந்து ஃபுல் அண்ட் ஃபுல் ரொம்ப எனர்ஜியா நீங்க செயல்படுவீங்க. பிசிக்கல் எனர்ஜி வந்து உங்களுக்கு கண்டிப்பா இருக்கும். ஏன்னா அது எல்லாமே இறைவனுடைய பக்தியினுடைய பாகம், நம்மது கிடையாது. நாம ஆனந்தம் கொள்றது கிடையாது. நாம முழுமையாக அவரிடத்தில் வந்து பக்தி கொண்டு இருக்கோம், அவ்வளவுதான். அந்த ஒரு நிலையை நம்ம ஏற்படுத்தும். அப்படியே பிளஷர் வர்றதுக்காக அந்த செய்யக்கூடாது, எனர்ஜி லெவல்ஸ் வர்றதுக்காக நம்ம செய்யக்கூடாது. ஓகே, அது தேவையே கிடையாது. இறைவனை திருப்திப்படுத்துவதற்காக நாம் ஆற்றும் பொழுது ஆட்டோமேட்டிக்கலி நமக்கும் அந்த திருப்தி வந்து கண்டிப்பாக வந்து சேரும். அதை நம்ம திருப்திக்காக நம்ம தேடி போக வேண்டிய அவசியமே கிடையாது. அப்ப என்ன ஆகும்னாக்கா, எப்பயுமே திருப்தியை எண்ணி எதிர்பார்த்து செய்யணும்ன்ற அந்த மனசுதான் நமக்கு மேலோங்குமே தவிர இறைவனை திருப்திப்படுத்தணும்ன்ற அந்த மனசு வந்து நமக்கு கண்டிப்பாக எழாது. அதனால அனைத்துமே வாசுதேவருடைய திருப்திக்காக ஆற்றப்படுவது என்ற அந்த மனசை கொண்டு செய்யணும். ஓகே, பகவான் வாசுதேவ கிருஷ்ணருக்கான அவரது பக்தி தொண்டு நாள்தோறும் வளர்ந்து கொண்டே இருந்தது. அவருக்கு, யாருக்கு? பரத மகாராஜாக்கு. வசுதேவரின் மைந்தரான பகவான் கிருஷ்ணரே ஆதி முழுமுதற் கடவுளாகும், பரமாத்மாவாகும். 3 நிலைகளை பற்றி, பரபிரமும் அவரே தான் இல்லையா, பரமாத்மாவும் அவரே தான், பகவானும் அவரே தான் இல்லையா. வெவ்வேறு உணர்தல் நிலைதான் வேறுபட்டது இல்லையா. நம்ம ஃபர்ஸ்ட் லெவல் வந்து பிரம்மம் ஆற்றலினால் உணர்கின்றோம். 2வது அதை விட கொஞ்சம் இல்லையா மேன்மையா அவருடைய செயல்களை பற்றி புரிந்துக்கிறதுக்கு இல்ல ரூபத்தை வந்து புரிய முயற்சி செய்யறோம். அடுத்து முழுமையாக அவரை பற்றி தெரிந்து கொள்வதற்கான நிலைக்கு நாம மேன்மை அடைகின்றோம். அதனால யோகிகள் இதயத்தில் விற்றிருக்கும் பரமாத்மாவை தியானிக்கின்றனர். ஞானிகள் வந்து
அதாவது பரபிரம்மத்தை வந்து மெய்ப்பொருளாக அருவ பிரம்மத்தை வழிபடுகின்றனர். அவரது உன்னத உடலில் பற்றிய சாத்திரங்கள் விளக்கப்பட்டிருக்கிறது. அவரது உடல் ஸ்ரீவத்ச சின்னம் இல்லையா, கௌஸ்துபமணி மற்றும் மலர் மாலைகளால் அலங்கார பிரியர் நம்ம பகவான் இல்லையா, சிவபெருமான் அபிஷேக பிரியர்னா இவர் அலங்கார பிரியர் இல்லையா. அவரது கரங்களில் சங்கு, சர்க்கரை, கதை, தாமரை இதெல்லாமே இருக்கிறது. நாரதர் போன்ற பக்தர்கள் எப்பொழுதும் அவரை தமது இதயத்தில் சிந்தித்துக் கொண்டே இருக்கின்றனர். நாமளும் அந்த ஒரு நிலைக்கு தான் போகணும். எப்பொழுதும் இறைவனை பற்றி எண்ணக்கூடிய அந்த மனசுதான் நமக்கு வரணும். வசுதேவரின் மைந்தரான பகவான் வாசுதேவர் அல்லது ஸ்ரீ கிருஷ்ணரே முழுமுதற் கடவுள் ஆவார். அவர் யோகிகளின் இதயங்களில் பரமாத்மா வடிவில் இருக்கார் இல்லையா. அதாவது அஷ்ட சித்திகள் அஷ்டாங்க பயிற்சி மூலமா செயல்படக்கூடிய உங்களுடைய இதயத்துல 4 கரங்களுடைய அதாவது நாராயணராக இருக்கின்றார். ஞானிகளினால் வடிவமானது சாத்திரங்களில் சங்கு, சர்க்கரை, கதாயுதம் இதெல்லாம் ஏந்தி வர்ணிக்கப்படுகிறது ஞானிகளினால். ஆனால் ஸ்ரீமத் பாகவதத்துல பின்வருமாறு உறுதி செய்யப்பட்டிருக்கு 2:2:8 கேச்சித் ஸ்வ, அதாவது ஞானிகள் கிடையாது, ஞானிகளுக்கு வடிவமே கிடையாது, அவங்க பிரகாசத்தை மட்டும்தான் பார்ப்பாங்க. ஆனா இது வந்து யோகிகள் வந்து பகவானுடைய 4 கரங்களுடைய ரூபத்தை பற்றி சொல்லப்படுவது. ஓகே, இங்கேயுமே சென்டென்ஸ் இஷ்யூ. ஓகே, சோ கேச்சித் ஸ்வ தேகாந்த ஹிருதயவாகசே பிரேதேஷ மாத்திரம் புருஷம் வசந்தம் சதுர்புஜம் கஞ்சரந்தாங்க ரதாங்க சங்க கதாதரம் தாரணயா ஸ்மரந்தி. பரமாத்மா அனைத்து உயிர்களின் இதயங்களிலுமே வீற்றிருக்கின்றார் இல்லையா. அது நம்ம எல்லாருமே ஹீரோத கஷாய் விஷ்ணு இருக்கார். அவர் கையில 4 கரங்கள் உண்டது. அதுல வந்து 4 இதுமே சின்னங்களை ஏந்தி இருக்கிறார், ஆயுதங்களை. பரமாத்மாவை தங்கள் இதயத்தில் நினைக்கும் பக்தர்கள் கோவிலுள்ள திருமூர்த்தத்தை முழுமுதற் கடவுளாக வழிபடுகின்றனர் இல்லையா. கோயிலேயே 4 கைகள் தான் நம்ம பார்க்கிறோம் இல்லையா. அவர்கள் பிரம்மஜோதி என்றும் அவர்கள் பகவானின் அருவத்தன்மை என்றும் அவருடைய உடலின் ஒதிர்கலில் கூட அறிகின்றனர். இது டிஃபரெண்ட் லெவல்ஸ். ஞானி வந்து பகவானுடைய பிரம்மஜோதிரை மட்டும்தான் அவருடைய இலக்காக வைத்து அவருடைய பக்தியை எடுத்துட்டு போவார். அதே மாதிரி நெக்ஸ்ட் வந்து யோகிகள் வந்து பரமாத்மாவை வந்து எடுத்துட்டு போவாங்க. ஆனா பக்தர் அப்படி கிடையாது. 2 கைகளுடைய பகவானை தான் அவர்கள் சேவிப்பார்கள். எப்பொழுதுமே அவரோட உறவு முறை கொள்ளக்கூடிய அந்த நிலையில இருப்பாங்க. ஞானிகளுக்கும் யோகிகளுக்கும் அந்த பிராப்தம் கிடையாது இல்லையா. ஏன்னா அவங்க இந்த பர்சனல் ஃபார்ம் மீது இருக்கக்கூடிய அந்த இது வந்து அவங்களுக்கு உறுதியே கிடையாது, யுக்த வைராக்கியமே கிடையாது. சோ அதனால வெறுமனே ஆற்றல் மீது இருக்கக்கூடிய நம்பிக்கையை காட்டிலும் பர்சனல் ரூபத்தின் மீது அவங்களுக்கு, அதுவே மாயை என்று சொல்லக்கூடியவர்கள் அருவவாதிகள் இல்லையா. இறுதியில இந்த யோகிகள் கூட வந்து கடைசியில அருவத்தன்மையில தான் வந்து நிற்பாங்க. ஸோ பரமாத்மாவை பற்றி அவர்கள் வந்து அர்ச்ச விக்கிரகத்தை வைத்து அவர்களுடைய பக்தியை எடுத்துட்டு போனாலும் இறுதியில வந்து அவங்களுமே சாயுஜ்ய முக்தியில தான் போயிட்டு நிலை பெறுகிறார்கள். அதனால பக்தர்களோட அவங்க 2 பேருமே கம்பேர் பண்ண முடியாது. ஏவம் வர்ஷாத சஹஸ்ர பர்யாந்தசித கர்ம நிர்வாணா வசரோ அதிபூஜ்யமானம் ஸ்வதனேயேப்ய ரிக்தம் பித்ரு பைதா மகம் யதாதாயம் விவஜ்ய ஸ்வயம் சகல சம்பன் நிகேதாத் ஸ்வநிகேதாத் குலஸ்ராஷ்டிரமம் அது பிரபல்ய ராஜ. ஸோ இவ்வாறு அவர் வந்து, அதாவது இந்த தயாபாக் அப்படிங்கிறது ஏதோ ஒரு இடத்துல கூட நம்ம படிச்சிருக்கோம், ஞாபகம் இருக்கா? ஃபர்ஸ்ட் காண்டத்துல படிச்சிருக்கோம்னு நினைக்கிறேன். இல்ல மாதாஜி, இந்த ஈசோபனிஷம் அந்த மாதிரி இதுல, அதாவது சொத்து வந்து பையனுக்கு வரணுங்கும் போது அந்த மாதிரி இதுல கரெக்ட் அதுலயும் படிச்சு ஈசோபனிஷத்துல கரெக்ட். அது இவருக்கு டெஸ்ட் கொடுத்தேன் இல்லையா, அதனால கரெக்ட் தயாபாக் கூட நீங்க சொன்னீங்க மாதாஜி, இந்த வார்த்தை சொல்லிருக்கீங்க மாதாஜி. தயாபாக் வேற இடத்துலயும் கூட பாகவதம்லயும் வருது, எனக்கு ஆனா எக்ஸாக்டா கலெக்ட் பண்ண முடியல. நீங்க 1 மாசத்துக்குள்ள சொல்லிருக்கீங்க மாதாஜி, இந்த வார்த்தை பத்தி சொன்னீங்க மாதாஜி. ஹரே கிருஷ்ண மகாராஜா பரதர் அதாவது தம்முடைய சொத்துக்களை வந்து நாம் எப்படி பிரிச்சு பிள்ளைங்களுக்கு கொடுப்போம் இல்லையா, அததான் சொல்லப்பட்டிருக்கு. இந்த உலகத்தை வந்து எவ்வளவு ஆண்டுகள் ஆண்டாரு? 10,000 வருடங்கள் ஆண்டாராம். 10,000 வருடங்கள் 1000 மடங்கு அனுபவித்து மகிழ வேண்டும் என்பது விதி அவருக்கு நிர்ணயிக்கப்பட்டிருக்கு. சோ அப்படின்னா இதுல இருந்து என்ன அர்த்தம்னா, அவங்கவுங்களுடைய கர்ம பலனுக்கு ஏற்றவாறு அவர்கள் எதையெல்லாம் அனுபவிக்கணும்ன்றது ஆல்ரெடி இப்ப நாம் அனுபவிச்சுட்டு இருக்கிறதெல்லாம் பிராரப்தம் இல்லையா. அதாவது கர்மங்கள், பிராரப்த கர்மங்களை அனுபவிச்சுட்டு இருக்கோம். பிராரப்த கர்மங்கள் பிற்காலத்துல அனுபவிப்போம். இப்ப செய்து கொண்டிருக்கக்கூடிய கர்மங்களுடைய விளைவுகள்
அது புட்டத்துல போய் சேரும் இல்லையா? பாவமா இருந்தா அந்த இடத்துல போய் சேர்ந்து அது பீஜமாக வந்து உருவெடுக்கும். அதுவுமே நம்ம பிற்காலத்துல எப்பயாவது அனுபவிக்க வேண்டிய நிலைக்கு தள்ளப்படுவோம். சோ இப்ப அந்த அந்த மாதிரி பார்க்கும்பொழுது ரிஷபதேவருடைய தந்தை யாரு? ஆக்சுவலி அவருடைய தந்தை நாபிதன நாபி இல்லையா? நாபி அவர் என்ன பண்ணார்? அவர் வந்து நல்ல புண்ணிய கர்மங்களை எல்லாம் செய்தார் இல்லையா? அதாவது தாத்தாவுடைய சொத்து பேரனுக்கு அப்படின்னு சொல்லுவோம் இல்லையா? அது மாதிரி தாத்தாவுடைய பாவ புண்ணிய கர்மங்களுமே பேரன் பேத்திகளுக்கு தான் வந்து சேரும் ஆக்சுவலி. ஓகே. ஸோ அதனால நாம நல்லதெல்லாம் பண்ணும்போது நம்ம பசங்க கஷ்டப்பட்டா நம்ம பெருசா யோசிக்க மாட்டோம். ஆனா நம்ம பேர பிள்ளைங்க வந்து கஷ்டப்பட்டா அதை ஒத்துக்கவே மாட்டோம் நம்ம இல்லையா? ஸோ அவங்கள நாமளும் வந்து அவங்களோட குழந்தையா மாறிடுவோம் நம்ம. ஸோ அது போல நாம என்ன நற்கர்மங்கள் எல்லாம் சேருமோ அதெல்லாம் நம்முடைய வம்சத்துல பேர பிள்ளைங்களுக்கு வந்து சேரும். இப்ப நாம ஆற்றக்கூடியது நம்முடைய பேர பிள்ளைங்களுக்கு, நம்ம மாமனார் மாமியார் செய்தது எல்லாமே நம்முடைய பிள்ளைகள் அனுபவிச்சுட்டு இருப்பாங்க. ஓகே. அதனுடைய பலன்களை எல்லாம். ஸோ இப்படி அந்த அது வந்து வெறுமனே பாவ புண்ணிய கர்மங்கள் மாத்திரம் கிடையாது. அதாவது அவங்களுடைய ஆஸ்திகளை எவ்வாறு நம்ம அனுபவிக்கிறோமோ அது போல பாவ புண்ணியங்களையுமே நாம அனுபவிப்போம். சோ அக்காலகேடு முடிந்தவுடன் அவர் குடும்ப வாழ்க்கையிலிருந்து ஓய்வு பெற்று தனது முன்னோர்களிடம் தான் பெற்ற டிரான்ஸ்பர் ஒருத்தர்கிட்ட இருந்து வந்ததை அப்படியே அடுத்தவங்களுக்கு அப்படியே வழி வழியா போறது இல்லையா? பிரித்து கொடுத்தார். அதுதான் தயாபாக் அப்படிங்கிறது வந்து சொல்லப்படுறது. அனைத்து செல்வங்களும் உறைவிடமாக திகழ்ந்த தன் பிறந்த வீட்டை துறந்து அவர் என்ன பண்ணார்? ஹரித்வாரத்துக்கு போயிட்டார். ஹரித்வாரத்துல கிட்ட இருக்கக்கூடிய புலக ஆசிரமம் என் இடத்திற்கு அவர் புறப்பட்டு சென்றார். அங்கு என்ன சாலகிராம சீலைகள் கிடைக்கின்றன, கண்டகி நதியினுடைய. ஓகே. தயாபாக் நதி நீதியின்படி ஒருவன் தன் பெற்ற சொத்துக்களை தனது வாரிசுகளுக்கு கொடுத்தல் வேண்டும். பரத மன்னர் அதை தான் செய்தார். முதலில் அவர் தனது முன்னோர்களின் சொத்தினை 1000 மடங்கு 10,000 ஆண்டுகள் அனுபவித்தார். அவர் அனுபவித்தார். ஓய்வு பெறும் காலம் வந்தவுடன் இச்சொத்துக்களை வந்து தனது மைந்தர்களுக்கு வந்து பிரித்து கொடுத்து விட்டு புலக ஆசிரமம் சென்றார். இதெல்லாம் படிக்கும் பொழுது இது திரேதா யுகத்துல நடந்திருக்கக்கூடிய நிகழ்வுகள் தான் இல்லையா? சத்திய யுகத்துல வந்து தியான பயிற்சி இல்லையா, பெனன்ஸ் தான் பண்ணாங்க. 2வது திரேதா யுகத்துல தான் யக்னங்கள் மூலியமா பகவானுக்கு வந்து பக்தியை செலுத்திட்டு இருந்தாங்க. ஸோ திரேதாயுகத்துல ஒருத்தருக்கு எவ்வளவு ஆண்டுகள்? 10,000 ஆண்டுகள் வந்து அவங்களுடைய ஆயுட்காலம். ஸோ அதனாலதான் இந்த இடத்துல சொல்லப்பட்டது. यत्र हवा बहवन् हरिर् अद्यापि तत्रायानां निजजनानां वत्सल्येन सन्नதி தாப்யத சிச்சார ரூபேன. இப்போ புலக ஆசிரமத்துல என்ன பண்றாரு? இவர் வந்து முழுமுதல் கடவுளான ஹரி தன் பக்தர்கள் மீது கொண்ட அன்பின் காரணத்தினால் தனது பக்தனுக்கு காட்சி தந்து அப்பக்தனின் விருப்பத்தை நிறைவேற்றுகின்றார். எங்க? புலக ஆசிரமத்துல. சோ இன்னொரு ஆசிரமம் கூட இருக்குல்ல, கபில தேவர் எந்த ஆசிரமத்துக்கு போனார்? அவர் புலக ஆசிரமம் கிடையாது, இன்னும் ஏதோ ஆசிரமம் இருக்கிறார். கபிலாசிரமத்துக்கு போனார் இல்லையா? சோ அதெல்லாம் ஞாபகம் வச்சுக்கணும். சோ புலக ஆசிரமம் ஏன்னா இந்த பரத மகாராஜர் அவர் இந்த பிரபஞ்சத்தை விட்டு சென்ற பிறகு மீண்டும் மானாக அவதரித்தாரும் அதே அந்த புலக ஆசிரமத்துக்கிட்ட தான் உலாத்திண்டே இருப்பார் அந்த மான் வடிவத்துல வந்து. சோ எல்லா மான்கள் இருக்கக்கூடிய ஒரு கூட்டத்துல அவர் இணைய மாட்டார், தனித்து இருப்பார். இதை நான் சொல்லும் பொழுது பிரேமா மாதாஜி காலையில கிளாஸ் எடுக்கும் பொழுது நிறைய வாட்டி அவங்க இருக்கக்கூடிய யுஎஸ்ல இருக்கக்கூடிய கீதா நகரி அப்படிங்கிற இடத்துல இருக்கக்கூடிய அந்த டெம்பிள், இஸ்கான் டெம்பிள்ல தான் அவங்க அசோசியேஷன். அங்கே ஒரு ஏதாவது பாத்தீங்கன்னாக்கா மயில் வந்து அந்த டெம்பிள் ஹால் கிட்ட தான் இருக்குமா, எப்பவுமே அங்கேதான் இருக்குமா. ஸோ தனித்து இருக்குமா. மற்ற மயில் கூட்டங்கள் எல்லாம் அந்த பக்கம் இருக்குமா, ஆனா அந்த கூட்டத்தோடையுமே அது கலந்துருக்காதான். அவ்வளோ -35 டிகிரிஸ் இப்ப இருக்கு. ஆனாலும் அது ஹால் கிட்ட வெளியில வெயிட் பண்ணிட்டு இருக்கு, மங்களாரத்தி தர்ஷனாரத்தி இதெல்லாம் பார்க்கறது. ஸோ அப்படின்னா அது ஏதோ ஒரு ஜீவன் இல்லையா? தான் மரணிக்கும் பொழுது இப்ப எப்படி பரத மகாராஜா வந்து மானாக மாறினாரோ அது மாதிரி அந்த ஜீவன் ஒரு மயிலுக்காக தன்னுடைய அதாவது பக்தியை இழந்தாரா என்னன்னு நம்ம சொல்ல முடியாது. ஆனா அந்த மயில் ரூபத்துல இப்ப உட்கார்ந்துட்டு பக்தி தொண்டு பண்ணிட்டு இருக்கு அப்படின்றது மட்டுமே அந்த மாதாஜி சொல்ல நான் கேட்டிருக்கேன். இதெல்லாம் நடக்கக்கூடிய ஒன்றுதான். ஓகே. ஸோ அதனால நாம என்னதான் நாம ஜபங்கள் பண்ணாலும் பக்தி பண்ணாலும் இறுதியில மீண்டும் வந்து பிறவாத ஒரு வரம் கிடைக்கணும்னா அது வந்து நம்ம இந்த ஜென்மத்திலேயே நம்ம வாழ்ந்து முடித்து இறைவனை திருவடிகளை சேர்றதுக்கான முயற்சியில நாம முழு முயற்சியோடு ஈடுபடணும். அப்படி நாம வந்து ஈடுபடலைன்னாலும்
நம்முடைய அதாவது மீண்டும் மனிதனாக பிறக்கக்கூடிய அந்த வாய்ப்பாவது நம்ம ஆபீஸா இல்லையா? சோ அதையாவது நம்ம செயல்படுத்திக்கணும். ஹரே கிருஷ்ணா. மாதாஜி அப்ப மட்டும் பிறவி வேணும், பிறவியே வேண்டான்னு தானே மாத்தாஜி நம்ம இது பண்ணிட்டோம். அப்ப மட்டும் பிறவி வேணும் எப்படி கேட்க? அதாவது பிறவி வேணும்ட்டு இல்ல, நீங்க வந்து மனசுல என்ன நினைச்சிருக்கீங்களோ அதுவாதான் நீங்க மாறுவீங்க. ஓகே, சோ மரணிக்கும் பொழுது இந்த உடலை விட்டு நீங்கும் பொழுது நீங்க மயில நினைச்சீங்கன்னா கண்டிப்பா மயிலாதான் வருவீங்க மறுபடியும். அதனால நீங்க எதையும் நினைக்காம மாதாஜி இறைவனை எண்ணினால் இறைவனுடைய திருவடிகளை சேருவீங்க. அது எப்படி பீஷ்ம பிதாமகருக்கு கிடைத்தாரோ அந்த மாதிரி. ஆனா அதே மாதிரி எல்லாருக்குமே அந்த பிராப்தம் கிடைக்குமா மரணிக்கும் தருவாயில? அதுதான் குலசேகர ஆழ்வார் சொல்லுவார் இல்லையா, நான் இப்பவே அதாவது பகவானிடத்துல வர்றதுக்கு தயாரா இருக்கேன் அப்படின்னு. ஏன்னா மரணிக்கும் வயோதிக காலத்துல அதாவது வாதம் பித்தம் கபம் இது வந்து என் தொண்டையை அடைச்சிட்டு உன்னுடைய நாமத்தை சொல்ல முடியாத ஒரு நிலை ஏற்பட்டு விட்டால் அப்படின்னு சொல்லிட்டு பகவானுக்கு ஒரு கொஸ்டின் மார்க் வைப்பார். அதனால நாம் எப்படி மரணிக்க போறோன்றது நமக்கு கண்டிப்பா தெரியாது. எந்த சூழலில் நம் மரணம் நிகழும் என்பதும் தெரியாது. அப்படி இருக்கும் பொழுது அந்த சூழ்நிலையில நமக்கு வந்து பக்தி பண்றதுக்கு ஃபேவரபிளான ஒரு சூழ்நிலை இருக்குமா அப்படின்றது நமக்கு தெரியாது. அதனாலதான் நீங்க ஈஷோபநிஷத்துல பிரார்த்தனையை வைக்கிறீங்க இல்லையா? சோ தட் இஸ் ஒன் பிரார்த்தனா ஸ்லோகா. அதாவது பகவான் இடத்துல நான் இதெல்லாம் உங்களுக்கு பண்ணேன்றத வந்து நீங்கள் நினைவு கூறுங்கள். இந்த ஒரு பக்தி பண்ண அந்த பக்தி பண்ணேன்னு சொல்லிட்டு பகவான்கிட்ட வந்து எடுத்துரைக்கக்கூடிய ஒரு ஸ்லோகமும் உண்டு இல்லையா? சோ மாதாஜி நீங்க கிளாஸ்ல மாதாஜி சொல்லி கொடுத்திருக்கீங்க மாதாஜி. அதாவது நம்ம இறக்கும் தருவாயில இருக்கும்போது நம்ம வந்து நம்மளுடைய புலன்கள் வந்து கொஞ்சம் கொஞ்சமா செயல் இழக்கும், அப்ப மறதிகளும் வரும். அதனால அந்த நேரம் இறைவனை நம்ம நினைக்க முடியாது. அதனால நீங்க தினம் இப்பவே இருந்து ஆரம்பிச்சு அவர் இறைவனை நினைக்கும் பொழுது அந்த நேரம் நம்ம இறக்கும் தருவாயில அவர் வந்து நமக்கு காட்சி அளிப்பாரு நீங்க சொல்லியிருக்கீங்க மாதாஜி. ஆமா, அத வந்து நம்ம பிராக்டிஸ் பண்ணணும். மாதாஜி பிராக்டிஸ் பண்ணா மாதாஜி மட்டும்தான் பத்ரிகாசிரமத்துல யார் நொந்துதலும் மாதாஜி? கீழமாகி நோயில் நைந்திடும் போது ஜீவநாடிகள் நைந்திடும் போது என்மனம் உன்னை எண்ணிடுமோ தெரியாது அன்றுன்னை அழைக்க நான் இன்றழைத்தேன் அச்சுதானந்தனி ஹரிநாராயணான்னு குணசேகர ஆழ்வார் சொன்னதுதான் மாதாஜி. அது ரொம்ப அதேதான் நான் உங்களுக்கு இப்ப சொன்னேன். நீங்க பாட்டா பாடுனீங்க, எனக்கு பாட வராது. ஆமா, கோழை ஈழை நெஞ்சை அடைத்திடும் போது என் மனம் உன்னை எண்ணிடுமோ தெரியாது. ஏன்னா அப்ப நம்ம போக்கஸ் எல்லாம் நெஞ்சு அடைச்சிருச்சே அது மேலதான் இருக்கும் இல்லையா? இப்ப கூட அதாவது அதுல நம்ம ரட்சித்துக் கொள்ளணும்ன்ற எண்ணம் நமக்கு இல்லாம கூட இருக்கலாம். ஆனா அந்த வலியும் வேதனையும் மேல நமக்கு கண்டிப்பா அந்த பக்கம் ஓரளவுக்கு நமக்கு வந்திருக்கு இல்லையா? முன்னாடின்னா ஐயோ நான் மட்டும் தான் கஷ்டப்படுறேன் அப்படின்ற அந்த ஃபீலிங் இருக்கும். எனக்கு இதை சொல்யூஷன் வாங்கிடணும், எனக்கு இதை வந்து நான் எப்படியாவது பிராணனோடு இருக்கணும் அப்படிங்கிற முயற்சி நம்ம கண்டிப்பா பண்ணியிருப்போம். ஆனா பக்தர்கள் அதை பண்ண மாட்டாங்க. எப்ப போனோன்றதோ அதை கண்டிப்பா ரெடியா தான் இருக்கும். ஆனா அந்த காலகட்டத்துல நமக்கு ஏற்படக்கூடிய உடல் உபாதைகள் வந்து நம்ம இறைவனையே மறக்கக்கூடிய நிலைக்கு வந்துட்டா இட் இஸ் நாட் இன் அவர் ஹேண்ட்ஸ் இல்லையா? அதனால பயிற்சி என்பது மிக மிக முக்கியம். எழுந்தாலும் உட்கார்ந்தாலும் பகவானுடைய நாமங்களோட இருக்கணும். ராமா கிருஷ்ணா அப்படின்னு சொல்லிதான் எழுவாங்க இல்லையா? மாதிரி கிருஷ்ணா கிருஷ்ணான்ற அந்த நிலையில இருந்து நாம பழகிக்கணும். மாதாஜி பத்ரிகாசிரமத்துல யார் மாதாஜி? பத்ரிகாசிரமத்துல வாழ்ந்தது யார் மாதாஜி? பத்ரிகாசிரமத்துல வந்து யார்? வியாசதேவர் இருந்தார். கபிலரா? கபிலர் இல்ல, கபிலர் வந்து கபிலாசிரமம். கபிலர் வந்து கபிலாசிரமம். நாரத மகரிஷி, வியாசதேவர் இவங்க எல்லாருமே வந்து பத்ரகாசிரமம். ஏன் உத்தவர் கூட இன்றைக்கு வரைக்கும் கூட அவருடைய விக்கிரகம் இருக்குதான் சொல்லப்படுறது இல்லையா? கிருஷ்ணர் அங்கேதான் போக சொன்னார் மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. மாதாஜி ஹரே கிருஷ்ணா. திஷ்டன் நானாவதாரம் அகரோத் புவனேஷு கிந்து கிருஷ்ணா ஸ்வயம் சம்பவத் பரம புமான்யோ கோவிந்தமாதி புருஷம் தமம் பஜாமி. அதாவது முழுமுதற் கடவுளான பகவான் கிருஷ்ணராகவே வீற்றிருக்கின்றார். மேலும் அவருடைய அவதாரங்கள் அம்ச அவதாரங்களான பகவான் ராமர் இல்லையா, பலதேவர், சங்கர்ஷ்ணர், நாராயணன், மகாவிஷ்ணு. இதாவது நம்ம இது ஃபர்ஸ்ட் அதாவது மூல சங்கர்ஷ்ணர், ஆதி சங்கர்ஷ்ணர் எல்லாம் படிக்கிறோம்ல, அது மாதிரி எல்லாமே சொல்லல. முதல்ல பலராமர், அவரிலிருந்து 4 சதுர்வியூ விரிவங்கங்கள், மேலும் முதல் சங்கர்ஷ்ணர்ல இருந்து நாராயண விரிவங்கம், நாராயணிலிருந்து 2 சதுர் விரிவங்கங்கள் இல்லையா? அதுலயுமே 2வது சங்கர்ஷ்ணர்ல இருந்து மகாவிஷ்ணு அல்லது கார்ணோத கசாய விஷ்ணு, இப்படி எல்லாமே வந்து வருகிறது இல்லையா? தனது நிகரற்ற கருணையினால் பகவான் தன்னை அர்ச்ச விக்கிரகமாகவும் அருளி இருக்கிறார். ஆக்சுவலி பகவான் எந்த ரூபத்தை
எத்தனை ஆற்றலை கொண்டு எந்த இடத்துல எப்பொழுது வரணும்ன்றது எல்லாமே அவரே நிர்ணயிப்பார். அவ்வளவுதான். அதனால எல்லாமே பகவானுடைய அவருடைய அவதாரங்கள் எல்லாமே ஒன்று போலதான். ஆனா இத்தனை ஆற்றல் இருந்தால் மட்டும் போதும் இந்த செயலுக்குன்னா அத்தனை ஆற்றல் மட்டுமே அவர் அவதாரமா அங்க வந்துருவார். ஓகே, அத நாம அப்போ இவர் அவதாரம் அவர் வேறு அப்படின்னு எல்லாம் நினைக்க கூடாது. எல்லாம் அவரிடமிருந்து தோன்றியவர்கள் தான் இல்லையா? மற்ற அவதாரம், கூர்ம அவதாரம் இல்லையா, வாராக அவதாரம். சோ அது மாதிரி ஒரு ஸ்பெஷல் நரசிம்ம அவதாரம், இதெல்லாமே ஒவ்வொரு நிலைகள். சோ அந்த சூழலுக்கு எப்படிப்பட்ட பாவம் ஆற்றலோடு அவர் செயல்படணும் இருக்கோ அப்படிப்பட்ட அவதாரத்தை மேற்கொண்டு வருவார். ஆனால் எல்லாம் அவரே தான் என்பதை நாம நன்னா புரிஞ்சுக்கணும். மேலும் அச்ச விக்கிரகத்திலுமே பகவான் இருக்கார், அதை நம்ம தெரிஞ்சுக்கணும். கோயில்ல கல்லாதான் நின்று இருக்கார், போய் எத்தனை பேர் சாமியை திட்டிருக்காங்க இல்லையா, ஏன் கல்லா நின்று இருக்காரு இல்லையா? சோ ஆனா அச்ச விக்கிரகத்திலுமே பகவான் குடிகொண்டிருக்கிறார் என்பதை நாம புரிஞ்சுக்கணும். பகவான் சில நேரம் தனது பக்தன் மீது கொண்ட பற்று அல்லது கருணையின் காரணமாக தனது தனிப்பட்ட உருவில் கூட காட்சி தருகிறார். இது அந்த பக்தன் எவ்வாறு சமர்ப்பணமாயிருக்காரோ அதற்கு ஏற்றவாறு தான். இது நமக்கும் அந்த பக்தனுக்கு நடுவுல, அவங்க 2 பேருக்கு நடுவுல இருக்கக்கூடிய விஷயங்கள். நாம அதுல நடுவுல போகவே முடியாது இல்லையா? ஒரு பக்தன் எப்பொழுதும் பகவானின் அன்பு தொண்டினையே சரணடைகிறான். அவன் எதை சரணடைகிறான்? இறைவனுக்கு காட்டக்கூடிய அன்பு தொண்டு தான். பகவானோ தனது பக்தனின் விருப்பத்திற்கேற்க அவனுக்கு காட்சி தருகின்றார். சோ அவருடைய எக்ஸ்பெக்டேஷன் பிரகாரம் செயல்படுறது இல்லையா பகவான். சோ அதாவது நம்ம உறவு முறைகள்ல நாம யாருக்கு ரொம்ப பரிவோடு இருக்கோமோ அவங்க நமக்கு திருப்பி பரிவோடு தான் இருக்காங்க இல்லையா? சோ நாம உண்மையான அன்பு அவங்க கிட்ட காட்டும் போது அவங்களும் நம்ம கிட்ட உண்மையான அன்பை காட்டுறாங்க. சோ அதே மாதிரிதான் கிவ் அண்ட் டேக். இந்த இடத்துல பொருள் உலகத்துல பொருள் மேல இருக்கு, அருள் உலகத்துல அருள் மேல இருக்கு, அவ்வளவுதான் வித்தியாசம். அங்க எதையுமே எதிர்பார்க்காமல் இறைவனிடத்துல சரணாகதி அடையக்கூடிய பக்தர்கள், இப்படி சரணாகதி அடைந்த பக்தர்களை ரட்சிக்கிறதுக்குனே உட்கார்ந்து இருக்கக்கூடிய பகவான் இல்லையா? இது ரெண்டுமே ஒன்றோடு ஒன்று இணையக்கூடியது. ஆக்சுவலி அவர் தன்னை பகவான் ராமராகவும் பகவான் கிருஷ்ணராகவும் பகவான் நரசிம்மராகவும் தோன்றும் வண்ணம் காட்சி தரக்கூடியவர். பிரகலாத் மகாராஜுக்கு நரசிம்மராக காட்சி தந்தார். துருவ மகாராஜுக்கு மகாவிஷ்ணுவாக காட்சி தந்தார் இல்லையா? அடுத்து சித்திரகேது மன்னருக்கு சங்கர்ஷ்ணராக காட்சி தந்தார். ஏன்னா நாரத மகரிஷி அதை தான் அவருக்கு சொல்லினார், உனக்கு சங்கர்ஷ்ண தரிசனம் கிடைக்கும்ட்டு அந்த ரூபத்துல. சோ அது மாதிரி ஒவ்வொன்றுமே ஒவ்வொருத்தருடைய எப்படிப்பட்ட தரிசனத்தை பெறணும்ன்றது ஆல்ரெடி குருவின் மூலியமாக அவர்கள் அடைய பெறுகிறார்கள். அவ்வாறே பகவானும் இப்போ ஒரு குரு வார்த்தை கொடுத்த பகவான் அதை தன்னுடைய பக்தனுக்கு கொடுத்தப்பட்ட வாழ்க்கை. இதுக்கு அழகான உதாரணம் எதுன்னாக்கா, இவர் நலக்குவேரா மணிகிரிவா இல்லையா? அவங்க 2 பேரும் நாரதர் சபிக்கக்கூடியவரே கிடையாது. ஆனால் அவர்கள் பகவானுடைய தரிசனத்தை பெறணும்ன்றதுக்காக நாரத மகரிஷி சபித்தார் என்பது சொல்லப்படுகிறது. இது நாம படிக்கிறோம் இல்லையா கிருஷ்ணா புக்ல. ஆனா தன்னுடைய பக்தனுடைய வாக்கு பொய்யாக கூடாது என்று பகவான் அவர்களுக்குமே காட்சி தருவார். திஸ் இஸ் ஹவ் த ரிலேஷன்ஷிப் பிட்வீன் த பக்தா அண்ட் த பகவான் happens actually. ஓகே, அதனால நம்ம குருவிடத்துல நாம அடைக்கலம் புகுந்தால் நமக்காக சிபாரிசு செய்து நமக்கு ஒரு ஆன்மீக மார்க்கத்தை கொடுக்க வல்லவர் யாரு? குரு தான். ஸோ தட் இஸ் த இம்பார்ட்டன்ஸ் ஆஃப் குரு. அதை நாம தெரிஞ்சுக்கணும். சின்னதுதான், இது நான் படிச்சிடலாமா? எத் ஆஸ்ரம பதானி உபயதோ நாபிபிர்திருஷ சக்ரை சக்ர நதி நாம ஸ்திர பிரவார சர்வதஹ பவித்ரி பரோதி. புலக ஆசிரமத்துல என்ன பண்றாரு? ஆக்சுவலி எல்லா நதிகளிலும் சிறந்த நதி கண்டகி நதி ஓடிக்கொண்டிருக்கிறது அந்த இடத்துல புலக ஆசிரமத்துக்கிட்ட. சாலிகிராம சீலைகள் என்னும் படிக்கற்கள் அந்த இடத்துல முழுதையும் புனிதப்படுத்துகின்றன இல்லையா? ஒவ்வொரு படிக்கல்லிலுமே உந்தி சூழியில், அதாவது பகவானுடைய திருநாபி வளைந்த கோடுகள் காணப்படுகிறது. சோ அதுதான் அந்த இது சாலிகிராமத்துல இருக்கக்கூடிய கோடுகள் என்றதை நாம் இதன் மூலியமா சாலிகிராமத்துல பாத்தீங்கன்னா பெண்டாயி அதுல வரி வரியா இருக்கும் இல்லையா? சோ அதுதான் சொல்லப்பட்டிருக்கு. சோ அது இறைவனுடைய நாபி என்று சொல்றாங்க. சாலிகிராம சிலைகள் என்பது மேலும் கீழும் வளைந்த கோடுகளுடன் கூடிய கற்களை குறிப்பிடுகின்றன. இவை கண்டகி நதியில தான் கிடைக்கும். அதுதான் ஒரிஜினல் சாலிகிராமம். அந்த நதி எங்கெல்லாம் பாய்கிறதோ அந்த இடமெல்லாம் புனிதம் அடைகின்றன. ஸோ அதாவது ஹோலி ரிவர் இல்லையா, புனிதமான நதி. ஓகே, வாஞ்சகல்பதாருபியஸ்ய கிருபா சிந்துபியவ ச பதீதனாம் பாவனேபிய வைஷ்ணவேபியோ நமோ நமः. அனந்த கோட்டி வைஷ்ணவ விருந்த கி ஜெய். நாமாச்சாரிய ஹரிதாஸ் தாகூர் கி ஜெய். ஹரே கிருஷ்ண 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 ஹரே ஹரே, ஹரே ராம ராம ராம